of insightful, thought-provoking and valuable learning. All of us are looking forward to this glorious and happy event, King's School Annual Day, Aarush 2024. Let's join our hands and make this venture a tremendous success. Our band students are all geared up to welcome the dignitaries. VIP arrival. It is our privilege to extend a warm welcome to our esteemed chief guest for today's King's School 32nd Annual Day celebration. Our chief guest, Mr. P. R. Murugan, Assistant District Fire Officer, North Chennai. Mr. S. N. Uday Kumar, Chief Coach, Eagle Archery Academy. Mr. P. Praveen Kumar, our chairman. Mrs. Nitya Praveen Kumar, our principal. Mrs. G. Rajarajeshwari, headmistress of King's School. Your presence is an honor and source of inspiration for all of us. We are delighted to have you here and look forward to an enriching and rewarding experience. Lighting lamp ceremony. Darkness cannot be wiped out by blackness. Only bright light can accomplish it. Now we are going to witness our traditional lamp lighting ceremony, which symbolizes the divine presence of God. We pray to God to bestow on us beneficial knowledge and wisdom. Now I invite the dignitaries to light the lamp, followed by prayer by our choir girls. Now, I call upon stage our teacher, Mrs. Aishwarya, to welcome the gathering. Good evening to one and all present here. A very warm welcome to the galaxy of dignitaries and audience of today's event. I feel profoundly happy to welcome you all to this memorable occasion of King's Annual Day celebration, Aarush 2024.
I feel immensely honored to welcome our chief guest of today's evening, Mr. R. Murugan, BSc MBA DFS. He is the Assistant District Officer of Tamil Nadu Fire and Rescue Services, Chennai. He was selected as a station officer at Salem, Virudhunagar and promoted as Assistant District Officer in Suburban District and also at Kadalur. At present, he is serving in Chennai North District since 2022. We are indeed happy to have you here with us, sir. He was selected as a We are fortunate to have Mr. S.N. Udayakumar, Chief Coach at Eagle Archer Academy with us today. His accomplishments in the field of archery has created an impact in the lives of many. He led the Indian team in the IWAS World Junior Games held at Netherlands, July 2015 and won 8 golds, 7 silvers and 2 bronze medals. He led the Indian team as a technical observer and coach in the Para-Asian Games held at South Korea in October 2014. He also led a team for first Asian Archery Cup Championship held at Bangkok, Thailand during the year May 2011. Under his able motivation, Indian contingent returned to homeland with their first ever international medal in Para-Archery competition. He has 15 years of experience in this field of coaching as developing sports. He was the first to develop para-archery in Tamil Nadu in the year 2010. We are really grateful to have you here in our midst today, sir. I feel greatly privileged to welcome our honorable chairman, sir, Mr. P. Praveen Kumar. You have always protected and upholded this institution with utmost care and support. Your vision to our school is truly remarkable. We are truly honored to have you with us today. I extend my heartfelt welcome to our respected principal ma'am, Mrs. Nitya Praveen Kumar. Your unwavering dedication, leadership, quality and the commitment to the school has always left an indelible mark in the upgrowth of our school. Now let us welcome our headmistress, Mrs. Raja Rajeshwari ma'am. She is meant for her wisdom and knowledge. I am extremely proud to welcome our dear teachers. Our special welcome to our dear parents. We are delighted to have you with us today as you are the partner in your child's educational pursuit. We value your involvement in your child's success and also in all our undertakings. Thank you for being with us today. Nevertheless, I also welcome my dear children. You are our pride. This event would be incomplete without your presence. You are our greatest resource. We welcome you to this great event. We are all gathered here on this memorable day to motivate and inspire young minds to showcase their talents. King's School is not just a place for formal education. It is beyond this. It gives a space for comprehensive and multifaceted growth of skill in every sphere of academic growth. Today, our students are all geared up to entertain you with a wide range of exciting events. So let's get together and watch these lively events from forth one by one. Thank you. Thank you, Miss. Honoring the chief guest, the men of honor are those who demonstrate their faith in God, so they deserve a special place. Now I request our chairman, Mr. P. Praveen Kumar, to do the honor for our chief guest, Mr. Murugan, Assistant District Fire Officer. Now I request our chairman to do the honor for our chief guest, Mr. S. N. Uday Kumar, Chief Coach of Eagle Archery Academy. Now I request our principal ma'am to do the honor for Mrs. Raja Rajeshwari ma'am, Assam CBSE School. Thank you.
teachers. Our King's teachers are a symbol of strength. They have shaped the students and made them wise to deal with the world. Great minds are nurtured by great teachers. It is essential to express our heartfelt gratitude to all the teachers for their selfless service. Teachers, you are the guiding light in our lives, leading us towards knowledge and wisdom. For this, I cordially welcome our esteemed chief guest, S.N. Uday Kumar sir, to honor our teachers. Been with us for the past 20 years. She has been a big supporting pillar for the upliftment of the school. Next, I would like to call on stage Mrs. Renuka Mills. She has been with us for the past 18 years. Her dedicated work and contribution must be appreciated. Devi Mills has been working with us for the past 8 years. Her dedication and enthusiastic work in King's has inspired us in many ways. Ms. Hemalata Mills, hard worker and energetic. Creative and smart. Mrs. Devi Mills, enthusiastic and disciplined. Mrs. Malarvidi Mills, experienced and talented. Kind and clever. Mrs. Karpagavalli Mills, friendly and inspiring. Mrs. Gayatri Mills, brilliant and caring. Mrs. Abhirami Mills, energetic and dedicated. Chaji Netaji sir, a school band master, experienced and disciplined. Now I request our chairman to honor our chief guest, Mr. R. Murugan, Assistant District Fire Officer, North Chennai. Honoring the parents. Now we are going to honor the parents of 10th standard students who have continuous trust and support and have traveled with us for the past 12 years in our successful journey. Now I'd like to call Mr. Murugan sir to honor our parents. Mr. Dandapani and Mrs. J. Priya D, parents of Yogeshwar D. Mr. Sridhar M, Mrs. Madhavi S, parents of Tamilvendan S. Mr. Babu D, Mrs. Sasikala B, parents of Matish D. Mr. Naresh P, Mrs. Sagutala N, parents of Vishal N. We'll be right back.
versatile all-rounder and an OBC in of 7th standard for her remarkable performance in hula hoop. She has won 2 prestigious Guinness records for the second time. As a token of appreciation, King's is presenting her with an award. Important impact in the life of every student. So let's get together to congratulate and award these winners who have taken the first prize for the full academic year 2023 to 2024. Star Vansai M, LKG A section. Darshan KT, LKG B section. Krishnama Bai B, UKG A section. Fazin Fatima, MW, UKG B section. Lakshita P, 1st standard A section. Sri Haranika S, 1st standard B section. Vanshika A, 2nd standard. Vaibhavi G, 3rd standard. Sahityan NM, 4th standard. Tarun SB, 5th standard. A section. Kanishka R, 6th standard B section. Vignesh Karthik A, 7th standard. K, 7th standard. Sashia Fatima H, 8th standard. Shanmugunadan M, 9th standard. Kishore Kumar P, 10th standard. Of our best student who have been fully present for the academic year 2023 to 2024, are awarded with medals and certificate. Now I request the students to come forward to receive their prizes. Vanshika A, 2nd standard. Manish S, 4th standard. Fourth standard. Sahitya
Matriculation, NM, 4th standard. I request the audience to cheer up the children by their applause. 5th standard. Gopila Kumari, N, 5th standard. Audience, please cheer up the students with your applause. 6th standard, B section. Neha Shri, B, 8th standard. Naveen B, 10th standard. UKG. Graduation represents the culmination of a journey and the attachment of a goal. So here, our UKG kids are now rising up to a higher level education, that is from KG level to primary level. Isn't it time for felicitation? To cheer the tiny toots, let's congratulate them. I call upon our esteemed chief guest, R. Murugan sir, to give away the certificate to these budding stars. Along with this, we request students to get ready for the photo session. UKG A section. Yes, Kanishka B, Krishnamma Bai B, Mitra Sai Shri L, Prabanchana A, Reya Shri S, Rishika S, Sarika, Charini M, Varshita R, Banu Shri, Pooja Shri, Catherine Gladi, Abdul Rahman T, Abhishek S, Charvik M, Darwin Sahai E, Daneshwar S, Yaneshwar D, Yes, Yogi, yes, Vitesh R,
I call upon Raja Rajeshwari ma'am to give the certificates to the UKG B section kids. Hashisha M.S. Ashwini V. Deekshitiya Ashwini V. Deekshitiya T. Deshika G. Danyashri R. Diya V. Fazin Fatima M.W. Hafsa I. Jashrita S. Kavya Shri S. Kirti M. Litika Shri L. Nakshatra V. Nandini S. Madhushri Y. Neharika Shri M. Neha K. Pritika S. Sulakshara Y. Tanshika S. Akshant D. Ashwin V. Gopinath V. Kalayarasan N. Lakshan P. N. Nishansai M. Mabishan P. R. Manimaran R. Mutran N. Mutran V. Navaneeva Krishna A. Parameshwaran R. Ramkrishna B. Sarvesh K. Shravan M. Srinabish R. Siddharth S. Tariq Harun S. Stage. Good evening, one and all gathered here. I'm extremely pleased to welcome our dignitaries of today's event, Mr. R. Murugan, R. Murugan sir, and highly accomplished assistant district officer for Tamil Nadu District Fire Service, Chennai. I'm also immensely honored to welcome Mr. S. N. Uday Kumar sir, a chief coach, Eagle Archery Academy, Mrs. Raji Rajeshwari ma'am, teacher, Assam CBSE school. Begin with a remarkable note. I feel glad that our students produced centum results for the 10th standard board exam. Our other achievements are King students participated in the inter-school competitions conducted at Sri Nallaraganadar Polytechnic College. Our student Ahashya of class 9 got third prize for singing, and Naveen of class 10 got the third prize for Tamil elocution. Our 9th and 10th standard students presented 4 projects in the TechnoWiz, the science expo conducted by SRM College. Nearly 116 schools participated, and King students Matthew Hayden and Lohit Kumar of class 10 displayed a very unique and innovative project, Train Accident Prevention System, and bagged the second place. Another exemplary performance by our students at Perry College. Nearly 140 schools participated and 800 projects were presented in the Science Expo. Our King students Pratap, Shazia and Kanishka of class 8 designed a Bluetooth controller robot for senior citizens and won first prize. Lohit and Matthew of class 10 got the fourth prize.
Dr. Mayaswamy Annadurai sir honored our students with a cash prize of Rs. 3000. Our 10th standard students participated in the expo conducted at Annai Violet College. Lohit and Matthew won the third place and got cash prize of Rs. 2000. TJS Engineering College conducted a science expo and our 10th standard students presented 3 projects. Out of 500 projects displayed there, King students were selected in the top 10 list and also won a cash prize of Rs. 1000. Another stunning and phenomenal masterstroke by King student NM Shri Ovya Sena of 7th standard. She has achieved yet another Guinness World Record, fastest time to solve a rotating Rubik's Cube puzzle while performing a set of 5 hula hoop split in 51.24 seconds. This is her second Guinness World Record. Her Guinness record video has crossed 4.5 million views in Instagram. King student Bishal and Muhammad Ali of 10th standard participated in All India and Intercontinental International Karate Championship 2023, which took place in New Delhi. And Bishal got gold medal in kata and bronze medal in kumite. Muhammad Ali won silver medal in kata and silver medal in kumite. Global event conducted state level drawing competition in the month of November. More than 100 students participated in the competition and the results are yet to announce. King School is proud to have these achievers in our school. We wish all these students all the very best in all their endeavors. We started this academic year with a teachers enrichment program conducted by Madras Dyslexia Association. One Mahatsav Day was celebrated in the month of June to emphasize on the concept of growing trees. More than 100 saplings were planted in King's campus. The world is changing every day with new challenges and opportunities. Competition-based learning created a platform for all category of students to exhibit their talents. Certificates and medals were awarded for winners. Kamarajar, the Kingmaker, was one of the most beloved and influential leader of Tamil Nadu. To commemorate his birthday, we conducted various competitions like drawing, speech and debate in the month of July. Children participated actively and won medals. Road safety awareness program was conducted by Mitchell Social Welfare in the month of August. Nearly 20 students participated by presenting projects and demonstrations on road safety. The best performers Abhinaya Shri, Vani Shri Kalyani, Vignesh Karthik and Pavan Shai were awarded with badges and trophy. A clean environment ensures prosperity, good health and happiness. Thus, bio-waste awareness program was conducted by the Corporation of Chennai. Students were taught to differentiate between biodegradable and non-biodegradable waste. To mark leadership qualities in children, we had the elections for the post of SPL and ASPL of our school. Each and every child from standard 3 to 10th were given the rights to vote for the leader. Investiture ceremony was conducted where SPL and ASPL took their vote. To bring forth the characteristic features of different seasons, we celebrated the Seasons Day. King School was beautifully decked up with varied seasons and the school shone with an amazing outlook. Different variations in seasons was distinguished by our KG children. Yet another notable undertaking in thinking and learning was our brain-racking activity, where the children had to read the full lesson for the answers. Thus, on the whole, children are fully equipped with the topic. A good teacher can awaken joy in their students and leave a positive impression that lasts a lifetime. Teachers' Day was celebrated in a very grand manner. Our school band students honored the teachers with their beat. Children expressed their gratitude by showering flowers and greetings. Independence Day celebration commenced with the hoisting of our national flag by our ward councillor. Along with it, we had the March Past parade, drill and a lot of cultural events. Onam is celebrated to mark the great King Mahabali's return to his homeland. Here in Kings, we drew beautiful Pukkalam and celebrated Onam in a traditional way. Krishna Jayanti was celebrated by our KG kids. Lord Krishna's idols were displayed and puja was conducted. Lord Ganesha is a god of wisdom, protector and remover of obstacles. To bring all these virtues, we conducted Vinayaka Chaturthi in our school. Diwali is the festival of lights, a day to show truth, triumphs over evil, a day of festivities and bonding. Our KG students at King's celebrated Diwali by lighting crackers. Navaratri is the victory of Goddess Durga against the powerful demon Mahishasuran. We kept Golu and performed 9 days puja to seek the blessings of Goddess Durga.
9 children were dressed up like goddess and all the rituals were conducted on the 9th day. A great leap for mankind by our ISRO scientist who launched Chandrayaan 3 on the moon. A proud moment for every Indian to create awareness among children. Important information regarding Chandrayaan 3 were displayed on the notice board. Based on this, quiz was conducted. Our students actively participated and won prizes. To make Abdul Kalam's dream into reality, NGO from Global Youth Development Council made our students to plant saplings. To spread this message and to encourage them, students were asked to plant trees and send videos. The students who planted more number of trees were awarded prizes. King's Matric High Secondary School conducted sports meet Malharathon 2023. The chief guests were Mrs. Srimati Amalaratnam, Inspector of Police, Pural, and Sri Tirumalai Duraiswamy, Ward Councillor. Sports day was conducted with both indoor and outdoor games. To crown all the events, we had a band performance, March Past, a lively drill performance. The show ended off with a giving away of medals, trophies and certificates by the chief guest. An inspiring motivational program was conducted by RGR Academy for our 10th standard students who are going to face the board exam. Students were taught to be competent, bold and optimistic and were also given tips on how to handle stress and key points on how to score centum in exams. To start the educational journey, Vidyarambham is conducted on the last day of Navaratri in our school. The newcomers are made to write on rice on Vijayadasmi so as to have good educational prospects. Children are the building treasures of tomorrow. To enrich our children, we celebrated Children's Day. Various competitions were conducted and students were awarded prizes. Christmas is the day Lord Jesus was born. The school was decorated with glittering stars and the holy crib was kept. Each class took turns to light candles in front of the crib and read verses from Bible, and Christmas carols were sung by our children. Pongal was celebrated in a traditional way. KG and primary children came in traditional dress. Sweet Pongal was made in our school on a large scale and distributed to all the students. To keep abreast with the latest trends in vocabulary, usage of words and pronunciation, we organized English and Tamil Literary Club. Students came up with skit, elocution and debate. To ignite the young minds, to create mathematical geniuses and to instill the love of learning maths, this year we have introduced Young Ramanujam Maths Aptitude Test to create mathematical wizards. Innovation along with perfection is the hallmark of Kings. To set high educational standard, we have introduced interactive touch panel system for our young buds of first standard. Video-based learning have proved fruitful results and at the end of the day, it enriches the child. This in turn boosts their grasping power, strengthens their retention level and ultimately their creative skills will be brought to the forefront. Extracurricular activities. Apart from the regular curriculum, we have various extracurricular activities like band, karate, silambam, typewriting, scouts and guides, Hindi. Scouts and guides, to promote nationalism and create potential students, Scouts and Guides was introduced this year. The children excelled here by practicing different kinds of knots which can be used in times of emergencies. First aid and cooking without fire was also taught. Hindi classes are also taught in our school. I'm happy to announce last year, 4 students have completed Prathmik, 3 students have completed Madhyama and 4 students have completed Rashtrabhasha, which was conducted by Hindi Prachar Sabha. Thus, in a nutshell, I have appraised you of our King's School achievements for the academic year 2023-24. We are immensely thankful to each and every one of you here for patiently being with us today. We thank all our parents who stood us steadfast cornerstones in our undertakings. We wish all our benefactors and well-wishers for making this year a successful one. Thank you. Thank you, ma'am. Chief guest speech. Now I request our honorable chief guest, Mr. S.N. Uday Kumar sir, to share few words with us. Ellorukkum maalai vanakkam. Madhibukkum mariyadaikkuriyam correspondent avargal and principal and the senior staffs and the respected parents and the kids. Romba formal alla pesa theriyadhunga adu oppa na sollirnom just okay namba therinjadha na pesa poren ellarukku
ரொம்ப ஆனுவல் டே ஃபங்க்ஷன்னா எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆர்வம், எப்படி இருக்கும், என்ன இருக்கும், நம்ம பிள்ளைங்கள் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் அந்த ஆர்வம் இருந்துச்சு. ஐ ஸ்டார்டட் கேரியர் ஸ்போர்ட்ஸ், விளையாட்டு துறையில் எப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஸ்கூல்லேருந்தான் ஸ்டார்டட். விளையாட்டுன்னா வேறு எதுவுமே தெரியாது, விளையாட்டு மட்டும்தான் தெரியும். இந்த ஒரு கோணத்தில் தான் வந்து வச்சிங்களேன். ஐ தேங்க் மிஸ்டர் நாகராஜ் சார், நான் அவரை பார்த்தது கூட கிடையாது, அவர் தான் என்னை இன்வைட் பண்ணார், ஒன் ஆஃப் தி பேரண்ட் ஆக்சுவலி. ஓகேங்களா, நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் வந்து நான் எங்கே போனாலும் அதை தான் பேசுவேன் வச்சுங்களேன். மூணு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்குது, மூணு விஷயம் பேசணும் தான் நான் வந்தேன். ஓகேங்களா, ஐ மேடு, அதுக்கு முன்னாடி சொல்லணும்னு சொல்லணும்னா வச்சுங்களேன், இன்விடேஷனில் வந்து என்னோடய ப்ரொஃபைல் அமிச்சேன், நான் என் ப்ரொஃபைலை பற்றி எனக்கு வந்து ஃபீட்பேக் வந்து கேளுங்கன்னு சொன்னேன். என்னாச்சுன்னா, சம் மிஸ்கம்யூனிகேஷன்ஸ் அண்ட் டஸ் நாட் ஹாவ் மிஸ்பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ என்னை பற்றி அப்புறமா தான் இங்கே வந்து சொன்னாங்க, என்ன சார் நீங்கள் போடலன்னா. நான் ஐ டிட் மை எம்பிஏ, அது ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டு நேற்று நைட்டு வந்து போஸ்ட் பண்ணான், என்ன பிஏ எம்பிஏலாம் காணும் அப்படின்னு. நான் சொன்ன ஒரு ஸ்கூலுக்கு போகிறேன், ஸ்கூல் பிள்ளையாகவே இருக்கிறேன், அதனால் ஸ்கூலை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. கிங்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், கிங்ஸ் அப்படின்றதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அர்த்தம் இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது ஆக்சுவலாக. ஓகேங்களா, ஐ மேட் ஏ ரிசர்ச் ஆன் ஸ்பெஷலி அண்ட் ஆர்ச்சரி. நான் வந்து 2016 வந்து ஐ டிட் மை லெவல் ஒன் லெவல் டூ இன் ஆஸ்திரேலியா, சிட்னி ஆஸ்திரேலியா, வித் வேர்ல்ட் நம்பர் ஒன் கோச். ஹி ஹஸ் வான் 7 கோல்ட் மெடல்ஸ் இன் த ஒலிம்பிக்ஸ். ஐ எம் தி ஃபஸ்ட் இண்டியன் டு டூ அ கோர்ஸ் இன் ஆஸ்திரேலியா. அண்ட் ஐ டிட் மை லெவல் 3 இன் சவுத் கொரியா லாஸ்ட் 2022. அவர் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிக் கொடுத்தாரு, எப்படி வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு வில்வித்தை வந்து எப்படி முக்கியன்றது வந்து அன்றாட வாழ்வில் இருக்கணுன்றது. ஐ மேட் அ ரிசர்ச். எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, இங்கிலீஷ் மிஸ்லாம் இருக்காங்க. ஓகேங்களா, நம்ம தமிழ் ஆக்கம் வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா, நம்ம அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க இங்கிலீஷ் வேர்டு. ஆனால் இங்கிலீஷ் வேர்டு ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்குது. ரீ இஸ் அ ப்ரிஃபிக்ஸ், ரீசர்ச்னு பண்ணிங்கன்னா ரீ வந்து ஒரு அர்த்தம் என்னென்னா டு கோ பேக்னு அர்த்தம். So, go back and search. அதனால தான் வந்து சொன்னாங்க ரீவைண்ட், ரீஸ்டார்ட். ஓகேங்களா, ஸோ ரீபூட்டுன்னு இருக்கும் எல்லாத்தையும். ரீ எங்கெல்லாம் வருது பார்த்தீங்கன்னா வந்து ரீசீவ், ரீரைட், ரீநியூ, எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ அந்த அந்த அர்த்தம் தெரியலன்னா அந்த வார்த்தையோட முழுமை தெரியாது. இப்போ வந்து நானும் சாரும் சீஃப் கெஸ்ட்னு போட்டிருக்காங்க. கெஸ்ட்னா என்ன அர்த்தம், விருந்தாளின்னு சொல்லி தமிழை முடிச்சிடறாங்க. த ஒரிஜினல் மீனிங் ஆஃப் கெஸ்ட்னா என்ன தெரியுங்களா, எனி கெஸ்? விஷனர். த ஒரிஜினல் மீனிங் ஆஃப் கெஸ்ட் இஸ் கால்ட் விஷனர். நம்ம வீட்டில் வந்திருக்கிற வந்து விருந்தாளி வந்திருப்பாங்கன்னு சொல்லணும், நம்ம சொந்தக்காரங்களே விருந்தாளி சொல்லும், அவங்க வந்து ரிலேட்டிவ். தட் இஸ் டிஃபரன்ஸ் பிட்வீன் த வேர்ட்ஸ் ஆக்சுவலி. த கெஸ்ட் இஸ் கால்ட் visioner, a person who have a vision sharing his knowledge and experience is called the guest. அதனால வந்து வந்து guest ஓட அர்த்தமே அதுதான் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து இந்த மாதிரி ஒவ்வொருத்துக்குமே வந்து ஒரு ஒரு அர்த்தங்கள் இருக்கு. நான் மூணு விஷயத்தை பத்தி சொல்லணும், ஏன்னா பசங்க இருக்காங்க 8th, 9th, 10th இருக்காங்க. ஸோ ஐ லேர்ன் 3 things இன் மை லைஃப். இந்த அளவுக்கு நான் வந்து நிக்கிறேன்னா, இந்த இது வந்து பண்ணியிருக்கேன்னா, இது வந்து என்னோட கனவு. ஒவ்வொருத்தரும் ஸ்பீட்லேயும் ஒரு ஒருத்தருக்கு ஐடென்டிட்டி இருக்குது, டாக்டர்னா டாக்டர் கோட்டு, அட்வொகேட்னா அட்வொகேட் கோட்டு. இந்த கோட்டு போடணுன்றது தான் என்னோடய கனவே, விஷனே. ஐ வாண்ட் டு ரெப்ரசன்ட் இந்தியா இந்த ஒலிம்பிக்ஸ், பட் ஐ மிஸ் த பஸ். ஆனால் நம்ப மாட்டீங்க, என்னோடய 42nd வயசில் இந்த கோட்டை போட்டேன். ஸ்டில் நவ் ஐ எம் வேரிங் திஸ். ஏன்னா என்னை பற்றி ப்ரொஃபைல்லாம் படிச்சிருப்பாங்க. ஐ எம் தி ஃபஸ்ட் இந்தியன் கோச். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதான்னு நினைக்கிறேன், மாரியப்பன் தங்கவேலு, தங்க மகன் மாரியப்பன் சொல்லுவாங்க, தங்க மகன் மாரியப்பன். ஃபஸ்ட்டு ஃப்ளைட் என்னோட தான் வந்தான். ஐ எம் தி ஃபஸ்ட் கோச் டு டேக் ஹிம் டு அதர் ஜூனியர் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்.
அஞ்சு பிள்ளைங்களை கொண்டு போனேன். I won 16 medals for India. It has been a record. ஏன் இதை சொல்ல வரேன்னா, இந்த மூணு விஷயம் பசங்களை பேசலாம். 3D படம்லாம் பார்த்துருப்பீங்க கரெக்டா? 3D ஓகேங்களா? இது இந்த சப்ஜெக்ட் வந்து நான் பேசுறது வந்து நெக்ஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ்க்கு ஓகேங்களா? ஏன்னா பெருசு, பட் ஐ ஷார்ட் அண்ட், ஏன்னா பசங்களுக்கு வந்து பொறுமை கிடையாது. நான் தான் சொன்னேன் டீச்சர்ஸ்க்கு தனியாக கிளாஸ் எடுக்கணும். இங்கிலீஷ் டீச்சர் இருப்பாங்களே, யார் அவங்க இங்கிலீஷ் டீச்சர்ஸ், அவங்களுக்கு கிட்ட தனியாக ஒரு கிளாஸ் எடுத்துன்னு நினைக்கிறேன். வாட் இஸ் த மீனிங், ஒரிஜினல் மீனிங் ஃபார் சப்ஜெக்ட்? சப்ஜெக்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, அதுதான் கோர். அது புரியலன்னா ஏன் நம்ம வந்து எந்த சப்ஜெக்டை நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு தெரியாமல் போயிடும். 3D இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இன் லைஃப். த ஃபஸ்ட் டி இஸ் டிசிப்ளின். அதனால தான் திருவள்ளுவர் சொன்னார், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரிலும் மோம்பப்படும். ஒழுக்கம் போச்சுன்னா எல்லாம் போச்சு. நான் லைஃப்பில் கற்றுக்கிட்ட முதல் விஷயம் அதுதான். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஏன் சொன்னால், எங்கள் அப்பா தான் சொல்லுவார், ஃபஸ்ட்டு பெட்ஷீட்டை யார் மடிச்சு வைக்கிறான் அவன் தான் டிசிப்ளின். உங்கள் பெட்டை நீங்கள் மடிக்கிறீங்களா? கடைகளை தூக்கி போட்டு வர்றது ஃபஸ்ட்டு ஆக்ட் ஆஃப் டே இல் ஸ்டார்ட் ஃப்ரம் தட். அதுக்கு அதுதான் வந்து உங்களை வந்து உத்வேகம் பண்ணி கொண்டு போகிற லெவலே. டிசிப்ளின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அது டிசிப்ளின் அதெல்லாம் அவையும் அவையும் சொன்னாங்க. அறம் செய் விரும்பு தான் ஆரம்பித்தாங்க முதல்லையே, அப்புறமா தான் படிப்பேன். நீங்கள் அது பண்ணலன்னா இது வராது. டிசிப்ளின் இஸ் அ கோர்ஸ். நான் டிசிப்ளினோட இருந்தனால தான் ஐ ஹவ் ட்ராவல் டு 20 கண்ட்ரீஸ் அண்ட் ஐ ஹவ் அச்சீவ்ட் அ லாட் இன்டர்நேஷ்னல். அதான் சொன்னாங்க, ஏன் சார் போட வேணாம் சொன்னாங்க. இன்டர்நேஷ்னல் எத்தனையோ மெடல் எல்லாமே பண்ணியிருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் மாற்றுத்திறனாளி பசங்களை வந்து எடுத்து ஐ எம் ட்ரைனிங் ஃபார் திஸ் நெக்ஸ்ட் லெவல் ஆக்சுவலி. ஸோ அதுதான் என்னோடய கோரு. இப்போ மாரியப்பனை வந்து ஃபஸ்ட்டு வந்து கொண்டு போகும்போது யாருமே கவனிக்கலை. அதுக்கப்புறம் ஐ ஸ்டார்டட், இவங்களுக்கு தான் நம்ம பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நான் வந்து சொந்தமாகவே அஞ்சு பிள்ளைங்களை வச்சுருக்கேன். ரெண்டு கண்ணு தெரியாத பசங்க, ரெண்டு கைக்கு இல்லாத பசங்க, ஒருத்தர் வந்து எல்லாருமே நேஷ்னல் மெடலிஸ்ட். ஒரு வீடியோ ஒன்று போடுவாங்க கடைசியாக, நான் காட்டுறேன் இப்போ முடித்த உடனே. எவ்ரிபடி இஸ் நேஷ்னல் மெடலிஸ்ட். ஸோ டிசிப்ளின் இஸ் த கோர் திங். டிசிப்ளின் இல்லைன்னா எதுவுமே வராது. நிறைய எக்ஸாம்பிள் இருக்கலாம். டிசிபிள் எங்கள் கோச் அதான் சொல்லுவார், சக்ஸஸ் இஸ் ப்ரெடிக்டபிள், ஃபெயிலியர் ஆல்சோ இஸ் ப்ரெடிக்டபிள். ரெண்டுமே உங்கள் கையில் தான் இருக்குது. பேரண்ட்ஸ்க்கும் இது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக நம்ம நினைக்கிறோம் என்ன, நம்ம செய்கிறது வந்து கரெக்டாக, வி ஆர் ஆல் குட் பட் வி ஆர் ரைட். மிகப்பெரிய கேள்வி அங்கே தான் இருக்குது. எல்லாம் நல்லவங்க தான், ஆனால் நம்ம சரியானதை செய்கிறோமா? யாரும் சொல்லிக் கொடுக்கல. பிக்கெஸ்ட் ஆப்போசிட் சரிக்கு வந்து ராங்கே கிடையாது, குட்டு தான். நம்ம எல்லாமே பண்ணுறோம், நம்ம எல்லாமே நல்லது பண்ணுறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம சரியாக தானே செய்கிறோமான்றது நம்மளை நம்ம கேள்வி கேட்டே ஆகணும். நம்ம யார் ஒருத்தர் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அவங்க தான் வந்து வளர்ச்சியை ஆரம்பிப்பாங்க. த செகண்ட் டி இஸ் வாட் த டிசிஷன். நீங்கள் டிசிப்ளினாக இருந்தாதீங்கன்னா யூ கேன் கோ டு த நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் டி, தட் இஸ் கால் த டிசிப்ளின். டிசிப்ளின் தான் டிசிஷன் எடுக்க முடியும். ப்ரையாரிட்டேஷன், ஆர்கனைஸ் அண்ட் டிசிப்ளின். டிசிப்ளினோட ஒரிஜினல் மீனிங் பார்த்தீங்கன்னா செல்ஃப் இம்போஸ் ரெஸ்ட்ரிக்ஷன். இதுதான் அதோட அர்த்தமே. நம்மளுக்கு நாமே வந்து நம்மளை வந்து அந்த டிசிப்ளினை வந்து நம்ம செல்ஃப் இம்போஸ் பண்ணலன்னா வி கே நாட் ஆக்ட். நம்ம ஒரு எக்ஸாம்பிள் இல்லைன்னா வச்சுங்களேன், அதுக்கப்புறம் பண்ண முடியாது. ஏன்னா அதனால தான் சொன்னாங்க, நான் ஒரு 5 வருஷம் ரிசர்ச் பண்ணேன், வெல்வீதி இல்லை. அதனால எய்தவன் எங்கே அம்பு இங்கே இருக்கிறது அப்படின்னாங்க. நம்ம எங்கே இருந்தாலும் வச்சுக்கலாம், நம்ம ப்ராடக்ட் எங்கே வேணால் போவோம். நம்ம போய் நிற்கணும்னு நினச்சா, போடியூமில் நிற்கணும்னு நினச்சாங்கன்னா நிற்க முடியும். வாட் யூ சீ பை யுவர் ஐஸ் இஸ் கால் சைட். வாட் யூ சீ பை யுவர் மைண்ட் இஸ் கால் விஷன். நீங்கள் விஷனில் பார்க்கலன்னா யூ கே நாட் ட்ராவல் டு தட் லெவல். இந்த கோட் அதனால தான் நான் வந்து இட்ஸ் மை ப்ரைட் ஆல்வேஸ். நான் இந்தியன் டீம் கோச்சை போடணும், இந்த ஃப்ளாகை போடணும்னு நினச்சேன், போட்டேன். தட் இஸ் நாட் மை அம்பிஷன் அண்ட் மை விஷன். நான் மட்டும் போட்டது பத்தாது, அடுத்த பிள்ளைங்களை உருவாக்கணும். So I started to train children and made 40 NAS coaches உருவாக்கியிருக்கேன். இது மட்டும் இந்தியாவில், தமிழ்நாட்டில் ஓகேங்களா, 40 NAS coaches. என்கிட்ட படித்த பசங்க எல்லாருமே கோச் ஆக்கி அவங்களாம் வந்து இது பண்ணியிருக்கேன். ஸோ ஐ ஸ்டார்டட் ஃபார் தி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன். எதுவுமே வெளியே வந்து எதுவுமே கிடையாதுங்க.
நம்ம எல்லாமே வந்து உள்ளேருந்து வர விஷயங்கள் தான். இந்த கிட்ஸ் பார்க்கும்போது அதான் எனக்கு தோணுது. சின்ன வயசுலேருந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், லயன் கிங்னு ஒரு படம் வந்தது. எத்தனை பேர் பார்த்தீங்க? எல்லாரும் பார்த்தாங்க, கரெக்ட். நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும், அதில் மெயின் கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா சிம்பா, எல்லாருக்கும் பிடிச்ச கேரக்டர், கரெக்ட். அந்த படத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்கும்போது வச்சுக்கலேன், வேற ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக புரியும் அந்த படத்தோட கருத்து என்னன்னு. த ஃபஸ்ட்டு சீன் இட் செல்ஃப் தே வில் ஷோ த டிசிப்ளின் ஆக்ட் ஆஃப் சிம்பா. யார் கவனிச்சிங்களான்னு தெரியாது. சிம்பா அவன் அவங்க அப்பா சொல்லுவார், இந்த லைட் மட்டும் தான் நம்ம ஏரியா, அதுக்கு பின்னாடி போகக்கூடாது. பட் ஈ டிஸ்ஓபே தி திங் அண்ட் ஈ வில் கோ. அதால் கான்சிக்வன்ஸ் என்ன ஆகணும், அவங்க அப்பா செத்துருவார். ஈ லாஸ்ட் இஸ் ஐடென்டிட்டி. எங்கன்னா சிங்கம் போயிட்டு புழு சாப்பிடுமா? ரெண்டு பேர் கூட சுற்றின்னு இருப்பாங்க, ஒன்று கும்போ ரெண்டு பேர், அவனோட செல்ஃப் ஐடென்டிட்டி சுற்றிட்டு இருப்பான். ஓகேங்களா? உங்களோட பசங்க எல்லாருமே சிம்பா தான். நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். தே டசன்ட் நோ தேர் ஒரிஜினல் ஐடென்டிட்டி. நம்ம தான் அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆஸ் அ கோச் நான் ட்ரெயின் பண்ணுறதே அதுதான். திஸ் இஸ் வாட் ஐ எம் டூயிங் ஆக்சுவலி. த செல்ஃப் டிஸ்கவரி இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இன் இஸ் லைஃப். யார் நான், என் வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கோங்க, யார் நான்லேருந்து நான் யாருக்கு போகணும், ஊ ஆம் ஐலேருந்து ஊ ஐஆம்க்கு போகணும். யார் ஒருத்தர் வந்து ஊ ஐயாம் போனாங்களோ தே வில் பிகம் நம்பர் ஒன் இன் தேர் ஃபீல்ட். நான் இதை ப்ரூவ் பண்ணேன், பிகாஸ் ஐ ஓன்ட் ஸ்பீக் இன் அசம்ஷன்ஸ், ஃபேக்ட்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ்லாம் கிடையாது. ஐ வில் ஸ்பீக் இன் லா அண்ட் பிரின்சிபல்ஸ். சார் வந்திருக்காரு, அதனால தான் வந்து சொல்லுவாங்க லா அண்ட் ஆர்டர். ரெண்டுமே ரத்தப்படுவீங்க. லா அண்ட் ஆர்டர், ஆர்டர்னாலே ஒழுக்கம் தான். ஒழுக்கம் தான் முடிஞ்சிச்சு கதை. யூ ஆர் அகெயின்ஸ்ட் த லா. சிம்பா தோத்ததுனால பிக்கப்னா அதில் மெயின் கேரக்டர் எல்லாருமே பார்த்துருப்பாங்க ஆக்சுவலாக. பட் மெனி இம்பார்ட்டன்ட் கேரக்டர் இஸ் தட் ஓல்டு வைஸ் மங்கி. அந்த குரங்கு தான் வந்து சிம்பாவோட ஐடென்டிட்டியே சொல்லிக் கொடுக்கும். அப்புறம் தான் அவன் ஃபேஸ் பண்ணுவான் ஸ்கேர். நீங்கள் பிள்ளைங்களை வந்து என்ன ஒரு 10th எக்ஸாமு அவங்க நீட்டு கவலையப்படாதீங்க. சார் என்கிட்ட பேசும்போது நான் சொன்னேன், ஐ வில் கம் சார், ஐ வில் டூ அண்ட் ஸ்பெஷல் ப்ரோக்ராம் ஃபார் த சில்ட்ரன்ஸ் ஆஃப் 8th, 9th and 10th. ஃபஸ்ட்டு டீச்சர்களுக்கு, அதுக்கப்புறம் தான் ஸ்டூடெண்ட்டுக்குன்னு சொன்னேன். நான் ப்ரோக்ராம் கண்டுபிடிச்சி பிகாஸ் மை கோச் ஹஸ் டாட் மீ தட் ஹவு யூ வாண்ட் டு ட்ரெயின் இன் யுவர் மைண்ட். ஃபிசிக்கலாக யார் வேணால் ரெடி பண்ணிடலாம், ஆனால் மைண்டாக யார் ரெடி பண்ண போகிறீங்க? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங். மைண்டில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா பாடி ஒத்துழைக்காது. ஸோ மைண்ட் ஷுட் கண்ட்ரோல் அவர் பாடி, பாடி ஷுட் நாட் கண்ட்ரோல் அவர் மைண்ட். இதுதான் ஃபேக்ட். இது நீங்கள் டிசிஷன் எடுத்து நான் இப்படி தான் செல்ஃப் இம்போஸ்ட் இருக்க போகிறேன்னு சொன்ன உடனே தான் தேர்ட் ஸ்டேஜ் போக முடியும். தட் இஸ் கால்ட் டெவலப்மெண்ட். டெவலப்மெண்ட் இஸ் அனதர் நேம் இஸ் கால்ட் சக்ஸஸ். சக்ஸஸ் தான் வந்து மெயின். வேர் யூ கோயிங் டு ஸ்டாண்ட், எங்கே போய் நிற்க போகிறீங்க, இது உங்கள் பிள்ளைங்களை எங்கே கொண்டு போக போகிறீங்க, அவங்களுக்குள்ள என்ன கனவு இருக்குது, எப்படி கொண்டு போகிறது, நான் என்ன செய்யணும், யாரை எப்படி பேசணும், அவங்கள மோட்டிவேட் பண்ணணும். பொம்பளை பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா யாருன்னா அம்மா வந்து இன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருக்காங்க. டெய்லி பேசுகிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஐ யூஸ் டு டாக் டெய்லி. என் பசங்களாகட்டும், நான் மென்டார் பண்ணுற பசங்களாகட்டும், டெய்லி பேசுவேன். நீங்கள் பேசுனீங்கன்னா தான் அவங்களுக்குள்ளே இருக்கிற என்ன விஷயன்றது வெளியே வரும். இன்றைக்கி என்ன ஸ்கூல் ஆச்சு, ஸ்கூலில் என்ன நடந்தது, என்ன பண்ண, என்ன படித்த, நம்ம டிவி பார்க்கலாம், சீரியல் பார்க்கலாம், அதெல்லாம் அப்புறமா தள்ளி வைங்க. அதெல்லாம் வந்து உங்களோட தனிப்பட்ட இது. ஆனால் ஒன்றே ஒரு விஷயம், நீங்கள் டெய்லி பேசுகிறீங்களா உங்கள் பிள்ளைங்கிட்ட, அது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது தான் நாலேஜ், அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் விஸ்டம். நாலேஜ்னால் என்ன சொல்லிவிடுவாங்க, அறிவு அப்படின்னு சொல்லிடுவாங்க தமிழ் அப்படியே டிரான்ஸ்லேஷன். அண்டர்ஸ்டாண்டல் புரியுது, விஸ்டம்னா ஞானம். பட் த ஒரிஜினல் மீனிங் ஆஃப் நாலேஜ் இஸ் த இன்ஃபர்மேஷன். த இன்ஃபர்மேஷன் வாட் வி ஆர் கிவிங் டு த சில்ட்ரன். ஓகேங்களா? அண்டர்ஸ்டாண்டிங் இஸ் காம்ப்ரிஹென்ஷன். நம்ம சொல்கிற விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறாங்களா. அந்த விஸ்டம் இஸ் அப்ளிகேஷன். இது மூணு விஷயமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நீங்கள் பண்ணீங்கன்னா தான் அவங்களுக்கு புரிய வச்சா தான் ஏன் செய்கிறோம், என்ன பண்ணுறோம், நம்ம ஏன் சாப்பிட்ணும், இதை எதுக்கு சாப்பிட்ணும். நீங்கள் என்றைக்குனா உட்காந்து சொல்லியிருக்கீங்களா? நீங்கள் சொல்லணும். சொன்னால் தான் அவங்களுக்கு புரியும், இல்லைனா புரியாது.
நான் பேசியிருக்கேன். ஐ ஹவ் ஸ்பீக்கிங் த ஃபார்முலா அண்ட் ஐ ஹவ் அச்சீவ்ட் த்ரூ திஸ் லெவல். நான் என்றைக்கு வந்து என்ன நான் செல்ஃப் டிஸ்கவர் பண்ணனோ தென் ஐ கேம் பிகம் வெரி டேஞ்சரஸ். ஓகேங்களா? எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எப்படி இந்த பிள்ளைங்களை வந்து ட்ரெயின் பண்ண போகிறாங்க? என் ஒய்ஃப் வந்திருக்காங்க, இஸ் நேம் பிஎஸ்சி எம்எஸ்சி ஜுவாலஜி டீச்சர் தான் அவர். ஃபஸ்ட் அவர் நான் ரொம்ப தனியாக தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். இனிமேல் சொல்லிட்டேன், நீ வா கூட, நீயும் வந்து பார் எப்படி இருக்க போகுது என்னன்றது அப்படின்னு சொல்லிட்டு. பிகாஸ் ஷீ இஸ் தி நெக்ஸ்ட் பார்ட் ஆஃப் மீ ஆஃப். அவங்களும் வந்து நம்மளோட ட்ராவல் பண்ணணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் தெரியணும். பிகாஸ் வாட் ஐ எம் டூயிங் ஆல் தி சக்ஸஸ் பிகாஸ் ஆஃப் ஹர். அவங்களோட டெடிக்கேஷன், அவங்களோட சாக்ரிஃபைஷன் தான் நான் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்க காரணமே. நான் வளர்ந்தது இல்லாமல் இனிமேட்டு இந்த பிள்ளைங்களை எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. டெவலப்மெண்ட், நான் வந்து ஆக்சுவலாக என்னோடய இதை அமிச்சேன். ஐ எம் தி இண்டியன், ஐ எம் தி ஒன்லி பர்சன். என் கார்டு உள்ளே இருக்குது, காட் இந்த லோகோ என்னோடய கார்டில் நான் வச்சுருக்கேன். ஐ எம் தி ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் பாராலிம்பிக் கமிட்டி ஆஃப் இந்தியா. ஐ எம் தி ஒன்லி பர்சன் இன் தமிழ்நாடு. ஏன் இதை நான் சொல்ல வந்தேன்னா, வென் ஐ ஃபாலோ த டிசிப்ளின் அண்ட் டிசிஷன், த டெவலப்மெண்ட் இஸ் தேர் இன் மை கார்ட். இந்த லோகோ வந்து என் கார்டில் இருக்குது. யாருன்னா நேஷ்னல் ஃப்ளாகை வந்து கோடு போட்டு பார்த்துருக்கீங்களா? கலெக்டருக்கே கிடையாது, யாருக்குமே கிடையாது. எல்லாருமே வந்து முத்திரை தான் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த லோகோவை நான் வச்சுருக்கேன். தட் இஸ் வாட் மை டெவலப்மெண்ட், மை சக்ஸஸ். ஓகேங்களா? ஏன் இதை சொல்ல வரேன்னா, என்னோடய ஸ்டூடெண்ட்டை கொண்டு வந்திருக்கேன் கூட. ஓகேங்களா? இஸ் நேம் இஸ் மகேஷ். மேகம் போல நீர் இல்லை, அலை கடல் அடங்குமோ அதிகால குரலு வேறும் போகும் வேறு இல்லை, கரும் மேகம் போல நீர் இல்லை. லாஸ்ட் ஒண்ணா, உன் செல்லடா உன்னே செல்லடா தைரியமே துணை தோன்றிகளும் மகேஷ். இவன் என்கிட்ட வரும்போது வந்து வச்சுங்களேன், வாழ்க்கையில் ஜெயிக்கணும் மட்டும்தான் சொன்னான். ஓடி போயிட்டு அத்லெட்டிக்ஸ் பண்ணான், பிகாஸ் ஆஃப் ஷோல்டர்ஸ் அவனால் பண்ண முடியல. நான் சொன்னேன், பொறுமையாரு மகேஷ், கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு. எல்லாருமே கேட்டாங்க, இவனை வச்சு நீ என்ன பண்ண போற? நான் இவனை வச்சு சாதிக்கிறேன்னு சொன்னேன். He is two times gold medalist in the national, the first current national medalist India level la number 1. இப்போ அடுத்த மாதம் 22 தேதி நேஷனல்ஸ். We are going, actually it's a gateway for the next Olympics. இவனோட பெரிய ப்ளஸ் என்னன்னா, இவன் காலில் எழுதியிருக்கான், காலில் தான் எழுதுவான். பிபிஏ முடிச்சுட்டு எம்காம் முடிச்சிட்டான். 78% பெரிய விஷயம். ஏன் ஐ எம் நாட் இஸ் கோச் ஆக்சுவலி, ஐ எம் இஸ் கார்டியன், ஐ எம் இஸ் ஃபாதர், ப்ரவுட் ஃபாதர் ஃபார் ஹிம் பிகாஸ் இஸ் டசன் ஹவ் ஃபாதர் அண்ட் மதர். இந்த மாதிரி அஞ்சு பிள்ளைங்களை வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம ட்ரைனிங் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்திருந்தா சரி வா நீ வா அப்படின்னு. இவனோட ஒரிஜினல் ஐடென்டி, இவனோட கிஃப்ட் என்னன்றது தான் ஐ ஹவ் ஃபவுண்ட் அவுட் லைக் திஸ். உங்களோட பிள்ளைங்களோட ஒரிஜினல் கிஃப்ட் என்னன்னு பாருங்கள். தேர் இஸ் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் டேலண்ட் அண்ட் தி கிஃப்ட். உங்கள் பசங்களுக்கு எத்தனை வேணால் டேலண்ட் இல்லாம், பட் வாட் இஸ் த கிஃப்ட்? அவங்களோட உள்ள என்ன இருக்குது? ஒரு கனவு இருக்கும் அவங்களுக்குள்ள, நான் இதில் தான் போகிறேன், உட்கார வச்சு பேசுங்க. அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் இன்ஜினியர் ஆகணும்னு வாங்க, டாக்டர் ஆகணும்னு வாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கும், அந்த கனவை வந்து நீங்கள் மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா, எங்கள் அக்கா பையன் டாக்டர் ஃபஸ்ட்டாக நீயும் படிக்கணும் போட்டு அமுத்துருது, அவன் இன்ஜினியர் ஆகிட்டான் நீ இன்ஜினியர் ஆகு அப்படின்னா வராத விஷயத்தை திரிச்சிங்கன்னா வரவே வராது. இவனுக்கு வந்து இவனோட கிஃப்ட்டு என்னென்னா ஸ்விம்மிங் தான். நீங்கள் உள்ளே தள்ளி விட்டிங்கன்னா 2.5 நிமிஷம் உட்காந்து பாய்வேன். இவனோட ப்ளஸ்ஸே அதுதான் ஆக்சுவலாக. நோபடி 15 மீட்டர்ஸ் இஸ் டூயிங் 1 மினிட் அண்ட் 5 செகண்ட்ஸ் பேக் பட்டர்ஃப்ளைல இஸ் நம்பர் ஒன் ஆக்சுவலி. அதான் சொன்னாங்க, கையில் அதை பையனை வச்சு என்ன பண்ணுவோம், கையில் அதை தான் ஸ்விம்மிங் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அப்பயும் சொல்லுவாங்க, எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, அரிது அரிது மானிடனாய் பிறப்பது அரிது, கூண் கூண் செவில் இல்லாமல் பிறப்பது அரிது. எவ்வளோ பெரிய விஷயம். நம்மளாம் நல்லா இருக்கும், நம்ம நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு நம்ம ஜென்ரேஷன் என்ன வைக்க போகிறோம்? நான் இந்த பிள்ளைங்களை பார்க்கும்போது அதான் நினச்சேன், சின்ன பிள்ளைங்க தான். சி நத்திங் இஸ் கம்மிங் ஃப்ரம் அவுட் சைட். த யங் கேர்ள் வில் பிகம் அண்ட் யங் பியூட்டிஃபுல் உமன், யங் பாய் வில் பிகம் கம்ப்ளீட் மேன். அதனால தான் சொன்னான் கோர்ட்டு ரைமான்ஸ் ஆடு கம்ப்ளீட் மேன். ஓகேங்களா, உள்ளந்தான் வரணும் மாற்றங்கள், வெளியே கிடையவே கிடையாது. யூ வாண்ட் டு பிகம், பிள்ளைங்கள் உள்ளே இருந்தால் வர முடியும். சிம்பா தான் வந்து கட்சியில் கிங் ஆனோம், அந்த மாதிரி தான் எல்லாருக்கிட்டையுமே அந்த திறமை இருக்குது. இன்னும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 வீடியோ இருக்குது, அது வந்து என்னென்னு என்ன நேஷ்னல்ஸ் ஆர்ச்சரியில் பேக் டு பேக் மெடல். ஐ எம் தி ஃபர்ஸ்ட் கோச் டு டேக் இன் பேக் டு பேக் மெடல் இன் தி தமிழ்நாடு கிச்சனை ஹிஸ்ட்ரி. ஆக்சுவலி என்னோடய ஸ்டூடெண்ட் தான் ஜெயிச்சுட்டு வந்தான். அதே மாதிரி இன்னொரு பிளைண்டு, அவனோட டேலண்ட்டு, அவன் வந்து பிளைண்ட் ஜூடோவில் ஹி ஹஸ் வன் தி நேஷ்னல் பிரான்ஸ் மெடலிஸ்ட், ஹிஸ் நேம் இஸ் பாரதி. அவன் ஃபுல் பிளைண்டு. அதே மாதிரி இன்னொரு பையன் வந்து தினேஷ், அவனுக்கு 2 கை கிடையாது, அவன் தைக்வாண்டோவில் நேஷ்னல் பிரான்ஸ் மெடலிஸ்ட். எல்லாருமே 5 பிள்ளைங்களையுமே 5 மாதிரி வச்சுருக்கேன். ஓகேங்களா, ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்குது. ஒருத்தங்க மாதிரி கிடையவே கிடையாது, வி ஆர் ஆல் டிஃப்ரெண்ட்ஸ். மகேஷ் நெக்ஸ்ட் நேஷ்னல்ஸ் போகிறான், ஸோ ஐ விஷ் ஹிம் ஆல் சக்ஸஸ். உங்களோட பிளஸ்ஸிங் எல்லாமே சேர்ந்து டெஃபினெட்லி யூ வில் பி ஸ்டாண்டிங் இன் தி ஒலிம்பிக்ஸ். அடுத்த மாறியப்போ மாறி நம்மளோட விஷயமே அதுதான். நான் போட்ட இந்த ட்ரெஸ் இவனும் போடணும், இந்த மாதிரி நிறைய பிள்ளைங்களும் போடணும், உங்களோட பிள்ளைங்களும் போடணுன்றது தான் என்னோட ரொம்ப நாள் கனவு ஆசை. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட ப்ரொஃபைல் எடுத்து வந்தேன். ஓகேங்களா, எல்லாரும் வந்து கோவிடில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்த்துருப்பீங்க. ஓகேவா, நான் ஒன்றே ஒரு காரியம் உருப்படியாக பண்ணேன், அடுத்த ஜென்ரேஷன் தான் பண்ணுவோம். வில்வித்தை பற்றி ராமாயண மகாபாரதத்தில் சொல்லியிருக்காங்களே தவிர, மற்றபடி விளையாட்டுக்குன்னு வில்வித்தை விளையாட்டுக்குன்னு ஒரு புக்கே கிடையாது. நான் வில்வித்தை விளையாட்டுக்கு ஒரு புக்கே எழுதி முடிச்சிட்டேன், அண்ட் ஐ டிரான்ஸ்லேட்டட் இன் ஹிந்தி ஆல்சோ, இட் இஸ் கான் ஃபார் த காப்பிரைட்ஸ். அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதுதான் வச்சுருக்கேன். நவ் ஐ ஸ்டார்டட் த செகண்ட் புக், த டைட்டில் இஸ் பிட்வீன் லாஸ் அண்ட் வின். தோல்விக்கும் வெற்றிக்கும் நடுவில் என்ன இருக்குது? எல்லாருக்குமே மகாபாரதத்தை பற்றி முடிக்கிறேன், மகாபாரதத்தை பற்றி தெரியும். பஞ்சபாண்டவ தோத்தாங்க அவங்க, அதுக்கப்புறம் வந்து விளையாடினாங்க தோத்தாங்கன்னு தான் தெரியும். அவங்க எப்படி இருந்தாங்க, எத்தனை வருஷம் வந்து மறைஞ்சு இருந்தார்கள், 12 வருஷம் மறைஞ்சு இருந்தாங்க. அது 13வது வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஐடென்டிட்டி நீங்கள் வெளியே சொல்லக்கூடாது. கர்ண அவன் பேரை சொல்லக்கூடாது, பீமா அவன் பேரை சொல்லக்கூடாது, நகுலம் பேர் சொல்லக்கூடாது. பட் தே வாண்ட் டு சர்வ் 1 இயர் ஃபோல் இயர் வித்தவுட் தேர் ஒரிஜினல் ஐடென்டிட்டி. ஒரு ராஜாவாக இருந்தவங்க வந்து ஒரு சமையல்காரனாக இருந்திருக்காங்க, அவங்க மனநிலைமை எப்படி இருந்திருக்கும்? ஆனால் இந்த 13 வருஷத்தையும் கழிச்சுட்டு திருப்பி வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. தட் இஸ் வாட் த பிக்கஸ்ட் விக்ட்ரி. நம்ம மனநிலைமை எப்படி இருக்குது? நம்ம எல்லாம் தோல்வியை பார்க்க தான் செய்வோம், பட் ஆனால் நம்ம மீண்டு வரோமா, நம்ம மேலே வரோமா? ஏன்னா நான் நிறைய தோத்துவேன், அதனால தான் இந்த பிள்ளைங்களை ஜெயிக்க வச்சிட்ருக்கேன். அது மாதிரி தான் இன்னைக்கு உங்கள் பிள்ளைங்க ஃபெயில் ஆகிறாங்களா, என்கரேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவன் பாஸ் ஆவான், அவன் தான் ஸ்டேட் ஃபஸ்ட் ஆவான், அவன் தான் ஒரு ஐபிஎஸ் ஆவான், அவன் தான் ஒரு ஐஏஎஸ் ஆவான்,
Kandipa innik adhaadha solare coach, don't take a permanent decision for a temporary problem. Innik oru prachina, innik oru aacha, kammunu udunga, kammunu thoonga, en wife adhaan solva. Ivula oru prachina enna pannidinga, naanga poi kammunu thoongiduvenga. Naalika adhu automatically seriyaidum. So don't do aasa treat pannadinga, anba irunga, anbu dhaan ellathukkum mukkiyam. Okayla, anbu dhaan ellathukku kondu poi seikkum. Thank you very much. Thank you for this wonderful opportunity. ஏன்னா இவனையும் கூட்டு வரும்போது தான் எனக்கும் ஒரு பெருமை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிள்ளைங்களை கொண்டு வரும்போது தான் எல்லாம் 8th, 9th, 10th எவ்ரிபடி வில் பி மோட்டிவேட்டட் அண்ட் திஸ் ஐ தேங்க் எவ்ரிபடி நாகராஜ் சார் அண்ட் கரஸ்பாண்டட் பிரின்சிபல்ஸ் ஸ்டாஃப் டீச்சர்ஸ் நீங்களெல்லாம் இந்த பசங்கள்லாம் மேலே வந்திருக்க முடியாது. தேங்க்யூ வெரி மச் ஒன் அண்ட் தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ. The school band is a part and parcel of any school event. Our King's band team consists of 11 members, Logit, Agashya, Girish, Mahesh, Dakshana, Mitra and Sri Dashini on the bugle, side drum, Navin and Sanjana on the bass drum. They are all well trained by an experienced and dedicated band master, Mr. Netaji. Thank you.
by a power-packed performance. Bharatanatyam, a classical dance form, tells stories, express emotions, and capture the essence of Indian mythology and traditions. It is derived from the rich cultural heritage of South India. We have our students A. Dhananjaya from class 10 and S. Pooja from class 8 to perform this enchanting dance. Shankara,
performance. Audience, please give them a big round of applause. Thank you, dear girls. Type of contemporary social improvised partner dance that combines different dance styles to create a new dimension in dance. Now, we have fusion of music and dance. Our King's Dazzling Buds of LKGA will present a fusion dance. Let's welcome them with a huge round of applause. Chakaloram gando wando lakarakatam akko takko idi gidi gidi go idi pai chiki chaka cho gili gili mal sulu sulu mal makaraka huku bukure chakalaka bikko chikko sili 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 go bagadum chiki chaka cho soul. Now it's time to enrich ourselves with a power-packed performance, a peacock dance. We all are going to witness peacock feather with their vibrant colors. It would be a real treat to the eyes to see our glittering stars of LKGB with vibrant colors. Thank you.
It was a mesmerizing dance. We really enjoyed it. We request our Honorable Chief Guest, Mr. R. Murugan Sir, to share his valuable thoughts. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இதே மேடையில் லாஸ்ட் இயர் வந்திருக்கேன். என்னை யாராவது பார்த்துருக்கீங்களா? இருக்கிறங்க, கை தூக்கம் பார்க்கலாம். ஓகே. மறுபடியும் ஒரு வாய்ப்பு இந்த பள்ளி நிர்வாகம் கொடுத்துருக்காங்க, அதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சார் வந்து உதயகுமார் சார் வந்து நிறைய பேசினாங்க, அதை யார் கவனிச்சிங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். யார் கவனிச்சிங்க? நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், யாரும் கவனிக்கலை. ஒரு சில பேர் தான் கவனித்தாங்க, மற்றவங்க எல்லாமே அவங்க கதையை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது நான் பேசுகிறேன், சவுண்டு தான் அதிகமாக இருக்குது. அந்த பக்கம்லாம் பாருங்க, அந்த பக்கம் ஃபுல்லாக என்ன பேசுகிறேன்னு தெரியல, எதுவும் பாட்டு பேசிட்டே இருக்காங்க. எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார். ஒரு ஸ்டூடெண்ட்ஸை கூட்டியாந்து உங்கள் முன்னாடி நிற்க வச்சுருக்காரு. எதுக்காக சொல்லியிருக்காரு உங்களதமாக கேட்குறேன், பேரண்ட்ஸ் எதுக்காக நிற்க வச்சுருக்காரு? அது மாதிரி வந்து நம்ம பிள்ளைக்கு வரணும், ஒரு கோல்டு மெடல்ஸ் வரணும், ஒரு ஒலிம்பிக், ஒரு நேஷ்னல் கேம்ஸு, அரும ஏஷியன் கேம்ஸு, அதுக்கப்புறம் ஒலிம்பிக் கேம்ஸு, ஏதோ ஒரு வகையில் பசங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு பசங்களை நீங்கள் கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக சார் கூப்பிட்டுருக்காரு. உண்மையிலே வந்து எல்லாரும் கூப்பிடுவாங்க, ஒரு பேச்சாளர் கூப்பிடுவாங்க, ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம், அதிகபட்சமாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஏதாவது பேசிவிட்டு அவங்க பாட்டுன்னு போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உண்மையிலே நான் நேற்று தான் இந்த ஒரு விஷயம் பற்றி பேசியிருந்தோம், எங்கள் சார் ஒருத்தர் பேசியிருந்தார். உனக்கு எல்லாமே ஒரு தெரியுது, நிறைய காண்டாக்ட் இருக்குது, ரெண்டு பொம்பளை பசங்க வச்சுருக்கேன், ஆனால் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே சேர்க்கலையே அப்படின்னு நேற்று எங்கள் சார் ஒருத்தர் உண்மையிலே கேட்டார். அட்லீஸ்ட் ஒரு சிலம்பமாவது கற்றுக் கொடுக்கலாமே, அதுவும் வந்து இதில் சேர்த்துருக்காங்க, என்ன கவர்மெண்டில் சேர்த்துருக்காங்க. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர்களுக்கான போட்டியில் அதுக்கும் இருக்கு, 6% கொடுத்துருக்காங்க சார். என்ன சார் சார், இதுவும் 6% கொடுத்துருக்காங்களே, அது மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் சிலம்பமாவது சேர்க்கலாமே, அதுவும் ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லையா சொல்லிட்டு நேற்று எங்கள் சார் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதை நினச்சே இருந்தேன், நம்ம இருக்கிற வேலையில் குழந்தைங்கள வந்து படிப்பு மட்டும், அது மட்டும் வாழ்க்கைகளில் புரிஞ்சுங்களா, அப்படி படித்து மட்டும் என்ன மார்க் எடுக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். காலையில் படிக்கும், நேற்று பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக 1 மணி வரைக்கும் எங்களை தூங்க விடாமல் படிச்சுட்டு இருக்கேன், காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு எங்களை தூக்க விடாமல் படிக்கிறேன். ஆனால் மார்க்கு பார்த்தீங்கன்னா பார்டர் மார்க்கு தான். இந்த அளவுக்கு படித்து ஒரு 80 ஒரு 90 இல்லை ஒரு டிஸ்டிங்ஷன் வாங்குற மாதிரி தான் பரவாயில்ல, ஒன்றும் கிடையாது, நார்மல் ஸ்டூடெண்ட் தான் இருக்காங்க. ஆனால் யாரையும் தூங்க கொடுத்துட்டு மொத்த பேரும் எழுப்பு குறைச்சி படிச்சுட்டு இருக்காங்க. அதனால் வந்து என்ன பண்ண நம்ம குழந்தைங்க சார், உண்மையிலே வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம உங்கள் கரஸ்பாண்டன் சாருக்கு வந்து உண்மையிலே மிகப்பெரிய ஒரு கைத்தட்டு கொடுக்கணும், ஒரு கைத்தட்டு கொடுங்க. ஏன்னா ஒரு மோட்டிவேஷன் கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம், புரியுதுங்களா? எல்லாமே படிப்பு, எல்லாமே படிப்பாங்க, எல்லாம் கேட்பாங்க. ஆனால் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் பார்த்தீங்கன்னா சார் 3D சொன்னார், 3D. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ 4K போயிட்டோம். எங்கே போயிட்டோம்? 3D 4K போயிட்டோம். அந்த கருப்பு டிவி, அரும 55 இன்ச்சு, அப்புறம் 100 இன்ச்சு டெவலப் போதை தவிர நம்ம அது அளவுக்கு பிக்கப் பண்ணுறோமா? ஒன்றும் இல்லை. சார் வந்து உண்மையிலே நிறைய விஷயம் சொன்னாங்க, அதில் ஒரு சில விஷயம் நான் சொல்கிறேன். என்னென்னா, முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் வானத்தின் எல்லை கூட எட்ட முடியும் சொல்லி சார் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி இறையன்பு ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு ஒன்று எழுதியிருக்காரு, முயற்சியும் பயிற்சியும், எப்போ 1994 எழுதியிருக்காரு. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் வானத்தின் எல்லை கூட நீங்கள் உங்களால் தொட்ட முடியும், எட்ட முடியும் சொல்லியிருக்காரு. அது என்ன காரணம், முயற்சியும் பயிற்சியும் தான் நம்ம என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக அதை சாதிக்க முடியும். அதனால் பசங்களை வந்து வளர்க்கக்கூடிய விஷயம் யாருக்கு இருக்குது, பேரண்ட்ஸ் உங்கள் கையில் தான் இருக்காங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை காலைல எழுந்திரிச்ச உடனே, இல்லை நேற்று நைட்டு வந்தோடனே கேட்குறேன், நாளைக்கு 2 பேர் ஸ்கூலுக்கு தான் இல்லையா? நான் மட்டும் இல்லை, எல்லாருடைய பேரண்ட்ஸ் எதிர்பார்க்குற ஒரு கேள்வினா சனிக்கிழமை ஸ்கூலுக்கு தான், இந்த நாட்டிக்கிழமை ஏன் தான் வருதுன்னு தெரியலையே, எல்லாமே ஃபில் பண்ணுறமா இல்லையா? அந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இருக்க 2 குழந்தைகளோ 3 குழந்தைகளோ ஒன்றும் படிக்காது, எதையும் சாப்பிடாது, சண்டை போட்டுட்டு ஒரு நாள் தான் நமக்கு லீவ் கிடைக்கும். அது 1 மணி 2 மணி தான், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க் போயிட்டு இருக்கு. அந்த ஒரு நாள் லீவில் பார்த்தீங்கன்னா இவங்க சண்டையை நம்ம சமாதானப்படுத்திக்கு நமக்கு டைம் சரியாக இருக்கும். பேனா எடுத்துட்டா என்ன வயசு, 15 வயசு 16 வயசு, பெரிய பசங்க தான், என் பென்சில் எடுத்துட்டாடி, என் பேனா எடுத்துட்டாடி, என் இரேசர் எடுத்துட்டாடி அப்படின்ட்டு, இதுக்கு இல்லாமல் நம்ம பதில் சொல்ல முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா சார் வந்து நல்லா அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அவர் மகேஷ்க்கு வந்து அவருக்கு மகேஷ்க்கும் ஒரு கைத்தட்டல் கொடுங்களேன். ஏன்னா சார் ஒரு கருத்து சொன்னார், என்ன
பிறப்பது அரிது அரிது, மானிடராய் பிறப்பது அரிது, அதிலும் கூண் குருடு செவிடு எது எல்லாம் பிறக்க தரிது. நம்ம எல்லாமே எல்லாமே நல்லா பிறந்திருக்கோம், ஆனால் நம்மளை சாதிக்க முடிஞ்சுதா சொல்லுவோம் பார்க்கலாம், ஒன்றுமே சாதிக்க முடியல. ஆனால் கடவுள் வந்து ஒரு இதுவாக பிறக்க வச்சாலும் ஆனால் அவரால் சாதிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்து பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சார் ஒரு முக்கியமான ஒரு துண்டுகோளாக இருக்கார். துண்டுகோள் தான் முக்கியம், புரியுதுங்களா? தீக்குச்சி வந்து இருக்கும், நம்ம அதை உரசும் போது தான், எரியும் போது தான் அதோடைய வெளிச்சம் கிடைக்கும். அது மாதிரி தீக்குச்சியாக வந்து மகேஷ் இருந்தாலும் அது ஒரு முக்கியமான கருப்பொருளாக வந்து நம்ம உதயகுமார் சார் இருக்கார். அதனால் சார் சொன்னதாக கொஞ்சம் கேட்டுங்க, 3D கேட்டுங்க, டிசிப்ளின். ஒரு வாழ்க்கைக்கு வந்து கண்டிப்பாக முக்கியமான விஷயம் ஒரு டிசிப்ளின். நாங்கள் என்னென்னா யூனிஃபார்ம் போட்டால் கண்டிப்பாக வந்து என்னென்னா எதுக்கு காக்கி சுக்கா போட்டிருக்காங்க, காக்கி சுக்கா போட்டும்போது யார் எந்த ஒரு இன மதம் பேதம் இல்லாமல் எல்லாமே ஒரே நிலையாக இருக்கிறது தான் ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ். பார்த்தா எங்களுக்கு டிரைவருக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா காக்கி சுக்கா போட்டிருக்காங்க, வேறு எந்த ஒரு பாகுபாடும் பார்க்கக்கூடாது. நீங்கள் காக்கி சுக்கா போட்டால் உங்கள் அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான், யாருமே உனக்கு தெரியாது. உனக்கு சட்டம் என்ன சொல்லுதோ அது மட்டும் தான் பார்க்கணும் சொல்லி சொல்லியிருக்காங்க, புரிஞ்சுங்களா? அதனால் பசங்களை வந்து தயவு செய்து நல்லா வளங்க, புரிஞ்சுதா? உங்கள் கையில் என்ன சொல்லுவாங்க, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க, புரிஞ்சுதா? உங்களை மீறி இப்போ டீச்சர்ஸ் கூட பார்த்து நிறைய நம்ம எதிர்பார்க்குற விஷயம் ஏதாவது ஒரு காலைல 8:30 ஸ்டார்ட் பண்ணி 3:30 முடிச்சுடுவாங்களாம், அப்படியே 8:00 வரைக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் என்ன பண்ணுறோம், காலையில் 5:00 டியூஷன் அனுப்புகிறோம், அதுக்கப்புறம் 8 to 4 வரைக்கும் ஸ்கூல் வச்சுருக்கோம். ஸ்கூல் விட்டு வந்த பிறகு நான் போட்டால் மறுபடியும் 4:30 அது குழந்தை உட்காந்தா சாப்பிட்டா தெரியுது, மறுபடியும் ஒரு டியூஷனு, அதுக்கப்புறம் 5:00 ஒரு டியூஷனு, 6:00 ஒரு டியூஷனு. அந்த குழந்தை வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்கிற நேரம் எவ்வளோ நேரம் இருக்குது, தூங்குற நேரம் மட்டும்தான், சாப்பிட்டு தூங்குற நேரம் மட்டும் நம்ம கூட இருக்குது. அந்த நேரத்தில் சார் கேட்ட மாதிரி நம்ம பசங்க கூட யார் பேசுகிறோம், வந்தோன்னா படி எடு படி, நாலு எக்ஸாம் இருக்குது படி, அப்படி தான் நம்ம என்ன பண்ணுறோம், படி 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 படின்றோம். ஆனால் பிள்ளைகளுடைய கனவுகள் பற்றி நம்ம அது என்றைக்கு அது கேட்குறோமா, அவங்க என்ன மாதிரி வருவாங்க, சார் சொன்னாங்க அவங்க என்ன எது எதிர்பார்க்குறாங்களோ. இப்போ அப்துல் கலாம் ஐயா கூட பார்த்தீங்கன்னா என்ன பண்ண, ஏரோநாட்டிகள் படிச்சு ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானியை ஒன்று எதிர்பார்த்தார், ஆனால் அவருக்கு கிடைக்கல. ஆனால் வேறு ஒன்று கிடச்சி, ஆனால் எதோ ஒரு டெவலப் பண்ணி அவர் பார்த்தீங்கன்னா கனவு காணுங்கள் கனவு காணுங்கள் கனவு காணுங்கள் நிறைய சொல்லியிருக்காரு. நம்ம யார் கனவு காணுறோம் சொல்லுவோம் பார்க்கலாம். இவர் இவ்வளோ பேசிட்டு இருக்கேன், அங்கே அப்படியே கத்திட்டு பேசிட்டே தான் இருக்காங்க. நம்ம என்ன சொல்ல வரது யாரை கேட்குறாங்க சொல்லு போகலாம், யாரும் கேட்கல. ஒரு நாள் ஆனுவல் டே ஸ்போர்ட்ஸ் டே கொண்டாடினாங்கன்னா பசங்களும் சரி பிள்ளைங்களும் சரி ஒரு நாள் வந்து லீவு கிடைக்குது, நாங்களும் அது மட்டும் இருந்தோம். உண்மையிலே இதே மட்டும் தான், எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மாலாம் கூட்டு வரலுக்கு ஸ்டேஜ் கூட்டு வரலுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. பசங்க சின்ன பசங்க எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆனாங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. நாங்கள் அந்த மேடையில் ஏறி நிற்கிறது எங்களுக்கு அப்போ வாய்ப்பு கிடைக்கல. ஒரு 20 ரூபா கொடுத்து டியூஷன் அனுப்பி எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஒரு மேக்ஸில் எனக்கு ரொம்ப வீக்கு, மேக்ஸ் ரொம்ப வீக்கு, பார்த்தினா பார்டர் தான் பாஸ் பண்ணுவேன். ஒரு 20 ரூபா தான் எங்கள் மேக்ஸ் டியூஷன் எடுப்பார். பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க போவாங்க, நானும் கேட்பேன் அப்பா கிட்டும் சரி அம்மா கிட்டும், ஒரு 20 ரூபா தான் கொடுத்தீங்கன்னா ஒரு மாதம் மேக்ஸ் டியூஷன் போட்டு வருவேன். அவங்க என்ன பண்ணாங்க, இன்னும் 20 ரூபானா நான் 4 நாள் போய் களை வெட்டணும், என்ன 4 நாட்கள் போய் நான் களை வெட்டினா தான் உனக்கு 20 ரூபா கொடுக்க முடியும், அந்த 20 ரூபா இருந்தால் ஒரு சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ண முடியும்னு சொல்லிட்டு பசங்க 5 பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப அந்த காலத்தில் கஷ்டப்பட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது, சோர்ஸ் இருக்குது, நம்ம இன்கம் பண்ணுறது நிறைய சோர்ஸ் இருக்குது. நம்ம எல்லாமே என்ன நினைக்கிறோம், பசங்க எதுக்கு கிங்ஸ் ஸ்கூலில் சார் சொன்னார் கிங்ஸ்னு போது அது என்னன்னு பாருங்கன்னு சொன்னார். அந்த கிங்ஸ் வரும்போது அரசன் என்ன சார், அதான் எல்லாமே வந்து இந்த ஸ்கூலில் அரசன் ஸ்கூலில் படிக்கிறீங்க, அதே மாதிரி எல்லாமே அரசனாக வரணும் தான் எதிர்பார்க்கணும்னு சொல்கிறாங்க. படிக்க வைக்கும்போது பசங்களை நம்ம எல்லாருக்கும் நம்மளால் சாதிக்க முடியல, ஆனால் நம்ம குழந்தைகளை நம்ம சாதிக்க வைக்க நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதுக்கான முயற்சியும் பயிற்சியும் நம்ம எடுக்கிறோமா எடுக்கிறோமா, யாருமே கிடையாது. அதனால் வந்து எல்லாம் கேட்டுங்க, பசங்களை வந்து கிடைக்கும் போது நல்லா பேசுங்க. இது மாதிரி நம்மளால் சாதிக்க முடியும், நான் கூட தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெக்சராக வரணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு வந்து இந்த யூனிஃபார்ம் சர்வீஸே பிடிக்கல ஆரம்பத்துலேருந்தே, நான் போலீஸாவோ இல்லை வந்து காக்கி சொக்கோ போடக்கூடாதுன்னு ரொம்ப தீவிரமாக இருந்தேன். ஆனால் கட்சியில் பார்த்தோன்னா என்ன கிடச்சிது, இதான் கிடச்சிது, வேறு வழி இல்லை. அதுவும் நம்ம நினைக்கிறது ஒன்று கிடைக்கிறது ஒன்றா இருக்கும் அப்படின்னும் போது பசங்களை வந்து நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணுங்கள், டெய்லி பாருங்கள், கேளுங்க நல்லா. மற்ற நேரம் அதே சமயம் பார்த்தீங்கன்னா பசங்கள் நல்லா விளையாட கொடுங்க, ஃபிசிக்கலாக வந்து யாருமே விளையாட மாட்டேன்றான். நாங்கள் படிக்கிற காலத்தில் இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ என் ஏஜில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா பிசிக்கலாக வந்து நம்ம விளையாடி இருக்கோம். இப்போ இருக்கிற குழந்தை யார் விளையாட சொல்லி போகலாம், வீட்டை விட்டு வெளியே வரதே கிடையாது. அதிகபட்சமாக போனால் மண்ணு தூட்டிக்கும், கை இது ஆகிடும். அதுக்கப்புறமா இப்போ தான் நிறைய கோவிட் 19 வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்களை சுத்தமாக எங்கேயுமே வெளியே அனுப்புறது கிடையாது, புரியுதுங்களா? நம்ம தான் என்ன பண்ணுறோம், பாதுகாப்பு பொத்தி பொத்தி பாதுகாப்பு வைக்கிறோம். ஆனால் நரிக்குறவர்கள் பார்க்குறீங்களே, நரிக்குறவர்கள் தெரியல உங்களுக்கு, இந்த குருவிக்காரர்கள் சொல்லுவாங்கல்ல, அவன் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க டிராயர் கூட போட மாட்டாங்க, அப்படியே மணலில் உருண்டுட்டு பொருண்டுட்டு என்ன கிடைக்குதோ சாப்பிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடியில் இம்யூனிட்டி பவர் அவ்வளோ அளவுக்கு இருக்குது. நம்ம எந்தளவுக்கு பாதுகாப்பாக வளர்க்குறோமோ அவ்வளவும் பார்த்தீங்கன்னா
இம்யூனிட்டி பவர் ரொம்ப குறைய ஆரம்பிக்குது. அதனால் பசங்களை விளையாட கொடுங்க, நல்ல வேர்வு தண்ணி மேக்ஸிமம் வரணும். கிரிக்கெட் விளையாடான்னு சொல்லிட்டு நம்ம பேட் எல்லாம் பால் எல்லாம் வாங்கி கொடுத்தா என்ன பண்ணணும், பசங்க போயிட்டு என்ன பண்ணுவானுங்க, கிரிக்கெட் விளையாட மாட்டானுங்க. இந்த ஃபோனில் என்ன பண்ணணும், கிரிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு இதே விளையாடிருப்பான், என்ன அவன் சொல்லி பார்க்கலாம். அதனால் வந்து அவனுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் கிடைக்குமா, அதனால் பசங்களை விளையாட விடுங்க. அதே சமயம் ஃபோன்லாம் வந்து அதிகமாக மேக்ஸிமம் கொடுக்காதீங்க, புரியுதுங்களா. ஃபோன் வந்து இன்றைக்கி ரொம்ப பசங்களுக்கு எடுத்துச்சு, ஆனால் வந்து வேறு வழி இல்லாமல் நம்ம COVID-19 வேறு வழி இல்லாமல் நம்மளே உருவாக்கி கொடுத்துடும். அவங்களுக்கு எந்திரிச்சோன்னா ஃபஸ்ட்டு வேறு முகம் கழுவுறாங்களோ இல்லையா குழந்தைங்க, எந்திரிச்சோன்னா ஃபோன் தான் எடுத்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா தான் திட்டின பிறகு தான் போய் முகம் கழுவிட்டு மேற்கொண்டு படிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. படிக்கிறது பார்த்தா 24 மணி நேரம் ஃபோன் தான் கேட்டால் ஃபோன் தான் இருக்குது டாடி, ஃபோன் தான் இருக்குது, ஃபோன் தான் இருக்குதாங்க. அது என்ன தான் ஃபோனில் இருக்குன்னு ஒன்றும் புரியல, நம்ம இருக்கிற வேலை கவனிக்க முடியல. அதனால் நம்ம நிறைய டைம் ஆகிடுச்சு, நிறைய பேசணும்னு நினச்சோம். ஆனால் சார் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு கருத்துக்கள் சொன்னாங்க, புரியுதுங்களா. பேரண்ட்ஸ் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சீங்க, நானும் ஒரு பேரண்ட்ஸ் தான், நானும் என் குழந்தை நல்லா வளர்க்கணும்னு நினைக்கிறேன், முடியல. சரி என்ன பண்ணுறது, உங்களுக்காக ஒரு அட்வைஸ் போடுவோம், அட்வைஸ் பண்ணுறோம், நீங்களாவது கொஞ்சம் நல்லா வளர்க்க குழந்தைங்கள, புரியுதுங்களா. எவ்வளோ சொல்கிறோம் முடியல, எங்கள் இருக்கிற டைமில் வந்து டைமே கிடையாது பார்த்திங்கன்னா, அந்தளவுக்கு ஓடிகிட்டு இருக்கோம். வீட்டில் இருக்கிற மெயினாக பார்த்திங்கன்னா மகளிர், எல்லா குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா கேர் பண்ணக்கூடிய அதிகாரி யாருக்கு இருக்குது, பெண்கள், அவங்கக்கிட்ட தான் இருக்குது. ஆனால் அந்த பெண்கள் வந்து கரெக்டாக அந்த பசங்களை வழி நடத்தினா நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு பிள்ளைகளை வந்து இந்த சமுதாயத்தில் உயர்ந்த ஒரு அந்தஸ்தில் வர அளவுக்கு நீங்கள் கொண்டு வரலாம், போதுமா. இங்கே நிற்கிறாங்கன்னா சார் நின்னாங்கன்னா அவருடைய முயற்சியும் பயிற்சியும் எவ்வளோ இருந்திருக்கும், அவர் எவ்வளோ அவருடைய வாழ்க்கையில் இழந்திருப்பார், அவர் எவ்வளோ அளவுக்கு கஷ்டப்பட்டுருப்பார், எவ்வளோ போராடிருப்பார். யாருமே வந்து ஒரு மேடையில் நின்று பேசுகிறாங்களா, யாருக்குமே வந்து எந்த ஒரு கஷ்டமும் போராட்டம் இல்லாமல் யாருமே மேடையில் நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, புரியுதா. அதனால் அரசியல் வர்த்தியும் சரி, இல்லை ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா விஜயகாந்தே எடுத்துங்க, அதுக்கப்புறம் முரளி சார் எடுத்துங்க, அவங்களாம் வந்து ஆக்டராக போகும்போது இவர் வண்டாரா நம்ம நடிக்கிறதுக்கு அப்படின்றாங்க. அதுமாதிரிலாம் அவங்க பேட்டி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் அந்தளவுக்கு இன்சல்ட் பண்ணி ஒரு முரளி சார் ஒரு பேட்டி கொடுக்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒரு ஆக்டிங் பண்ணுன்னு சொல்லும்போது ஆமாம் இவர் இருக்கு இது இவர் கே அப்படின்ட்டாங்க. அவன் என்ன பண்ண அப்படியே தன்னை கசக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரியாக ஒரு ஃபீல் பண்ணிட்டு வந்துட்டாரான். அந்த எமோஷனை பார்த்துட்டு அவர் இன்டர்வியூ எடுத்துகிட்டு பார்த்து அந்த எமோஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாய்ப்பு கொடுத்துருக்காரு, புரியுதுங்களா. அது மாதிரி வந்து நமக்கான ஒரு நேரம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், எல்லாருக்கும் வந்து நேரம் ஒரு நேரம்னு வரும். அந்த நேரம் வரும்போது அந்த நேரத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தினா நம்ம ஈஸியாக வந்து வாழ்க்கையில் சாதிக்க முடியும். அதனால் குழந்தைகள் நல்லா பார்த்துக்குங்க, நல்லா பயிற்சி கொடுங்க, முயற்சி கொடுங்க, ஃப்ரீயாக நல்லா ஜாலியாக பேசுங்க. நிறைய பசங்கள்கிட்ட யாரும் பேசுனதே கிடையாது, பேரண்ட்ஸுக்கிட்ட பசங்க வந்து பசங்க வந்தால் பேரண்ட்ஸை பயப்படுறாங்க, அதுக்கப்புறமா பேரண்ட்ஸ் வந்தால் பசங்க பயப்படுறாங்க. எல்லாம் ஒரு பெரிய கம்யூனிகேஷன் கேப் நம்ம குழந்தைக்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது, நிறைய நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து குழந்தைகள் மேக்ஸிமம் இவங்க அரவணைச்சி அன்பாக சார் சொன்ன மாதிரி உலகத்தில் அன்பால் சாதிக்கக்கூடிய விஷயம் தான் அதிகமாக தவிர கண்டிப்பிடணும் இல்லை தண்டனையோடு எந்த ஒரு இதுவும் ஒரு சாதிக்க முடியாது. அதே மாதிரி எல்லாருக்கிட்டும் பார்த்தீங்கன்னா என்னால் முடியாதுன்ற வார்த்தை இருக்கக்கூடாது, ஒரு மூணு வார்த்தை சொல்லுவாங்க, முடியாது தெரியாது வராது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது முடியாது தெரியாது வராது, ஆனால் முடியும் தெரியும் என்னால் முடியும் வர எது ஒன்றாலும் சாதிக்க முடியும் ஒரு எண்ணம் வந்ததுன்னா அவங்களால ஈஸியாக வந்து சாதிக்க முடியும். அதனால் வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அவங்க கல்லூரி நிர்வாகத்திற்கு பள்ளி நிர்வாகத்திற்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Believe in yourself, take on your challenge, dig deep in yourself and emerge as a winner at the end of the day. 1 minute challenge is a hallmark of King students. 1 minute challenge needs special mention as it requires profound concentration and fine presence of mind. She will be blindfolded and by mere touching the objects, she would identify nearly 30 objects in just 1 minute. Potato, tomato, scale.
illustrations. Mickey Mouse is every child's favorite character. Our King's LKG B students are all geared up as Mickey Mouse to rock the stage. Let's call them on the dais. Thank you.
round of applause. I request the parents to remain silent. We interrupt because we have some problem with the LED. Kindly be quiet just for some time. இந்த ஓவியா அவங்க அப்பா தான் வந்து மிஸ்டர் நாகராஜன் என்னை கூப்பிட்டது. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வாண்ட் டு தேங்க் யூ. ஆக்சுவலி நான் இவ்வளோ வந்து சின்ன வயசுலேருந்தே ஐ மண்டாரிங்க, அதனால் இவ்வளோ பற்றி ஆர்சி விளையாடிட்டு இருந்தாள். அவங்க அப்பா வந்து அப்புறம் வந்து நான் அப்ரோச் பண்ணார், எப்படி சார் அப்படின்னாரு, வெயிட் ஃபார் த டைம் அப்படின்னு சொன்னேன். தட் டைம் ஹஸ் கம் நவ். ஆக்சுவலி நான் அதான் ஆக்சுவலாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் ஒரு கம்பெனி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருந்தேன், டோக்ஸா ஸ்போர்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் ப்ரைவேட் லிமிடெட் சொல்லிட்டு, DOXA. ஸ்க்ரீனில் வேணால் போடலாம், ஏன்னா சண்டட் இது. டெவலப்பிங் ஒலிம்பியன்ஸ் இன் எக்ஸ்ட்ராடினரி அசைன்மெண்ட், தட் இஸ் கால்ட் டோக்ஸா. நானே டெவலப் பண்ணேன், அது பண்ணேன். ஸோ இப்போ வந்து ஓவியாவை அகெயின் ஐ எம் டேக்கிங் இன் ஆர்சரி டு ட்ரெயின் ஃபார் த நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸ். So from today onwards, I'll be the mentor and the right day has come actually. So I want to declare in front of you, ipo dhaan 7th standard anigma, I think you are
13 years, yeah? 13 years. So 13 years, she'll be on the podium on 30-32. And our champions are not made in overnights. ஒரு ஒலிம்பியனை உருவாக்கணும்னா எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணணும், என்ன பண்ணணும். ஏன்னா நான் ரெண்டு ஒலிம்பியன்ஸை உருவாக்கியிருக்கேன். ஒன் இஸ் மாரியப்பன், அந்த ஃபோட்டோ இருக்குது, அண்ட் நிரஞ்சன் முகுந்தன். ரெண்டு பேரையும் நான் வந்து ஜூனியர் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் கூட்டு போகும்போது ரெண்டு பேருமே ஒன்றுமே கிடையாது. தே ஃபஸ்ட் எவர் ஃப்ளைட்டு, ஃபஸ்ட்டு மெடல் எங்கூட தான். ஆனால் ரெண்டு பேருமே ஒலிம்பியன்ஸ். மாரியப்பன் கோல்டு மெடலிஸ்ட், அந்த சில்வர் மெடலிஸ்ட். இப்போ வந்து நிரஞ்சன் எஸ் ரெப்ரசன்ட் 2020 டோக்கியோ ஒலிம்பிக்ஸ், அப்புறம் இதுக்கும் 24 பாரிஸ். So Ovia will be representing India in 30-32. Okay. All the best. Congratulations. மந்தி மனம் மந்தி மனம் தேமந்தி
the dance. As we all know, Ravana is depicted as an evil demon in Ramayana. But do you know his positive side? He is a great devotee of Lord Shiva, a great scholar and a maestro of the Veena. Ravana is also known as the ten-headed demon, a very strong character in Ramayana. It's time to watch a perfect Ravana dance. So let's invite our King's second and third standard super kids on the dais. Thank you.
congratulations to all of us dear kids. Dance performance by our King's Tiny Tots of LKGA to entertain with their smiling faces and enthusiastic growth. Let's watch this beautiful show. Stretch break. Come on, get up and stretch with me. Stretch break. Start to move now, don't you think? We're gonna shake everything but the kitchen sink. Do the watch the window, do the shut the door. Do the penthouse, up to the sink, the floor. Stretch break. Just your hands and stop your feet. Stretch break. Get up to the funhouse, please. Stretch break. Do some fun, stretch your body moves. Stretch break. You can help us raise the roof. Thank you.
kids, you really stole the show. In another performance, here we have our talented student, Sai Kripakaran of class 2, to impress us by his outstanding memory by saying some multiplication tables from 2 to 12 in just 1 minute. 2 5s are 10. 3 6s are 18. 4 7s are 28. 5 6s are 30. 6 9s are 54. 7 7s are 49. 8 8s are 64. 9 5s are 45. 10 4s are 40. 11 9s are 99. 12 5s are 60. 9 2s are 80. 8 5s are 40. 6 3s are 18. 7 5s are 35. 2 7s are 40. 3 7s are 28. 4 5s are 20. 5 6 are 30. 6 2s are 12. 8 2s are 16. 11 2s are 22. 10 6 are 60. 12 3s are 36. 8 6 are 48. 9 3s are 27. 5 2s are 10. 6 5s are 30. 5 4s are 20. That consists of dances from previous Just Dance titles. Now, our King's UKG A superstars are going to give a mashup dance. Please enjoy this vibrant performance. It is a wonderful blend of grace and energy. Round
exemplary performance. The legendary Tamil woman at the center of the Tamil epic, Silapathikaram. Here, Kannaki demands justice for her husband in the royal palace. This throws light on the courage and daring attitude of women to speak up their grievances and voice their opinion on the floor of justice. Now, let's watch the spectacular event which set Madurai on flames due to the curse of Kannaki. அனைவருக்கும் மாலை வணக்கம். தவறு இழைக்காத தன் ஆசை கணவனுக்காக நீதி கேட்ட கண்ணகியின் கதை இது. சிலப்பதிகாரம் என்றால் முதலில் நினைவுக்கு வருவது கண்ணகிதான். பெண்களுக்கு வேண்டிய தைரியம், ஆளுமை திறன், யாருக்கும் அஞ்சாத பேச்சு திறன் ஆகியவற்றுக்கு முன் உதாரணமாக வாழ்ந்தவள் கண்ணகி. அதன் கதை சுருக்கத்தை இப்பொழுது காண்போம். கோலன் கண்ணகியை பிரிந்து மாதேவியுடன் வாழ்கிறான். கோலனின் செல்வம் கரைகிறது. மாதவியுடன் மனம் வேறுபட்டு கண்ணகியை வந்தடைந்தான். இழந்த பொருளை மறுபடியும் மீட்டு நிற்கின்றான். கண்ணகியும் தன் கால்ச்சியாம்பை கழற்றி குடிக்கிறாள். கோவலன் கண்ணகியை அழைத்து கொண்டு மதுரை செல்கிறான். மதுரையை அடைந்ததும் மாதிரி என்ற ஆயர்குலர் பெண்ணிடம் கண்ணகியை அடைக்கலமாக்கி சிலம்பை விற்க கோவலன் நகருக்குள் செல்கிறான். அங்கு அரண்மனை பொற்கொள்ளனிடம் சிலம்பை விற்க வந்ததாக கூறுகிறான். அப்பொற்கொள்ளனோ பாண்டிய மாதேவியின் சிலம்பை திருடியவன். அக்குற்றத்தை மறைக்க இதுதான் சமயம் என நினைக்கின்றான். பொற்கொள்ளன் அரண்மனைக்கு போகிறான். சிலம்பை திருடிய குற்றத்தை கோவலன் மீது சுமத்துகிறான். அரசனின் ஆணையால் கோவலன் கொலை செய்யப்படுகிறான். இச்செய்தியை கேட்ட கண்ணகி குமரி எழுந்து பாண்டியனின் அவைக்கு சென்று வழக்குரைக்கிறாள். பிறகு அவையில் என்ன நடந்தது என்பதை இப்பொழுது நேரில் காண்போம். கதை மாந்தர்கள் கண்ணகியாக வி யாசினி, பாண்டிய நெடுச்செழியனாக எஸ் சஞ்சய், கோபிரன் தேவியாக பி ரட்சிகா, அமைச்சர்களாக கே பவன்சாய், வி எஸ் ஜோச்சனா, என் மோனிஷ், பி அனன்யா, எம் ஜித்னா, காவலாளிகளாக ஏ முத்துமணி கண்டன் மற்றும் ஆர் பிரவீன். நன்றி. ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட பாண்டிய குலத்திலாக பாண்டிய நெடுஞ்செழிய வருகிறார் பராக் பராக். காவலரே காவலரே, கையில் சிலம்பும் கண்ணில் கண்ணீருமாக ஒருத்தி வந்திருக்கிறாள் என்று உங்கள் மன்னரிடம் சொல்லுங்கள். உடனே சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? வாலிய மன்னா வாலிய, தன்னவன் மன்னா வாழ்க. இதுவரை பள்ளியே அறியாத மன்னவனே வருக வருக. உங்களுக்கு ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். உங்களை காண ரௌத்ரம் கொண்ட பெண் ஒருத்தி வாசலில் காளி போல் வந்திருக்கிறாள். ஆனால் அவள் காளியும் அல்ல, துர்கை போல் காட்சி அளிக்கிறாள். ஆனால் அவள் துர்கையும் அல்ல, பிடாரி போல் கோபத்துடன் வந்திருக்கிறாள். ஆனால் அவள் பிடாரியும் அல்ல. யார் அரண்மனை காவல்களை மீறி ஆவேசம் வந்திருக்கும்? நீ யார்? நீ யார் அம்மா? புறாவுக்காக நீதியை எடுத்துரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உன் நாட்டில் எதற்கு
வல்லான் வகுத்ததே நீதி. அதனால் நான் வணங்கும் தெய்வத்தை என் வாழ்வு கருவூலத்தை சாவுபடு குழியில் தள்ளிவிட்டீர்கள் கொச்சவனே. குடநிழலில் குன்றன வளரும் மன்னவனே. எண்ணிப்பார், கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்தோடு முடிவானே. சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மறுப்புகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் கொலைவாளுக்கு அவ்வளவு அவசரமாக என்ன வேலை? இதற்கு பேரா நீதி, இதற்கு பேரா நேர்மை, இதற்கு பேரா நியாயம், இதற்கு பேரா அரசாங்கம். இதுவா அறம் தாக்கும்? என்ன, உன் கணவன் கோவலனின் கையில் இருந்தது அரசி கோபுரன் தேவியின் சிலம்பு. கோபுரன் தேவியின் சிலம்பு அல்ல, கோவலன் தேவியான என் சிலம்பு. நம்ப முடியாது என்னால். நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொன்னார்கள்? குறைக்க வந்தவன் நான். குற்றவாளி நீ. என்ன, நான் குற்றவாளியா? ஆம், குற்றவாளி நீ. உனக்கு தீர்ப்பளிக்க உரிமை இல்லை. இதோ வீட்டில் இருக்கிறார்களே, இவர்கள் வழங்கட்டும் நீதி. ஆன்றார்களே, பெரியோர்களே, பாண்டியன் நெடுஞ்செழியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் தாய் மேல் ஆணையாக தமிழ் மீது ஆணையாக நல்ல தீர்ப்பு வழங்குங்கள், நல்ல தீர்ப்பு வழங்குங்கள். கோபுரன் தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது வழக்கு, அதற்காக மரண தண்டனை. அது ஆராயாமல் வழங்கிய தீர்ப்பு, அதற்கு மன்னனே பொறுப்பு. இது என் வழக்கு. வழக்கிற்கு என்னவா ஆதாரம்? ஆதாரம் இதோ இருக்கிறது, மற்றொரு சிலம்பு. கோவலன் கையில் கொண்டு வந்த சிலம்பு. மாபாவிகள் அவரை கொன்று புதைத்து விட்டார்கள். அப்படியானால் கோபுரன் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு? அவைகளில் ஒன்று என்னுடையது. அதற்கு அடையாளம்? அடையாளம் ஆயிரம் கேள்விகள் கேட்டு உன்னை குற்றமற்றவனாகவே நிரூபித்துக் கொள்கிறார். இப்படி ஒரு முறை என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வழுவாதன் பாண்டியன் நெடுஞ்செழியன் பெயர் நிலைத்திருக்குமே. தேவி அணிந்திருப்பதில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்று நிரூபிப்பாயா அம்மா? நிரூபித்து என்ன பயன்? என் மன்னவன் எழுந்து வந்து விடுவானா, அல்லது வெட்டிய தலை ஒட்டி தருவீர்களா? முடியாது, உங்களால் முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் முடியும், என் அத்தானை போல் தலை கவிழ வைக்க முடியும். மதுரை பாண்டியா, உன் தேவியின் சிலம்பில் உள்ளவை. என் தேவியின் சிலம்பில் உள்ளவை முத்துக்கள், கற்கை முத்துக்கள். என் சிலம்பில் உள்ளவை மாணிக்க பரல்கள். தேவி இப்படி கொடு, இதோ பார் முத்து பரல்கள். அடுத்த சிலம்பு மாணிக்கங்களா? மாணிக்கங்கள் தர்மத்தின் தண்ணீர் வடிக்கும் ரத்த துளிகள். மன்னர் சந்தேகம் இருந்தால் என்னுடைய சிலம்பை பார். பெரியோர்களே, பாண்டியன் தலை கவிழ்ந்து விட்டதா? எங்கே உனது நீதி நேர்மை மன்னா? நீதி தவறை உனக்கு செங்கால் எதற்காக? மா பாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக? வேட்டர் குளத்தில் இழிவு உனக்கு பெண் கச்சக்குடை எதற்காக? அழு, புலம்பு. கண்ணகி, உன் கணவன் கல்வன் அல்ல. ஆராயாம அவசரத்தில் கொன்று புதை காணையிட்ட யானோ அரசன் யானே கல்வன். தாயே, தமிழே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு. அறம் தவறாத குடும்பங்களை காக்கும் என் ஆட்சி இன்று பிழை செய்து விட்டது. இன்றோடு என் வாழ்வு முடியட்டும். அரசே, அரசே, நீதி தவறியதால் வளைந்த செங்கோல் உங்கள் உயிரை கொடுத்து நிமித்து விடுகிற அரசே, நிமித்து விட்டீர்கள். எல்லாரும் ஒரு நிமிஷம் கவனிக்கணும் ப்ளீஸ். ஏன்னா நான் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா என்ன அந்த மாதிரி தான் என் கோச் என்ன டெவலப் பண்ணியிருக்காரு. ஸோ அப்சர்வேஷன் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இன் லைஃப். நீங்கள் என்ன பார்க்குறீங்க, என்ன நடக்கிறதுன்றது நம்மளுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சின்ன விஷயமாக இருக்கலாம், ஆனால் அது நாளைக்கு வந்து பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த கண்ணகியோட ஸ்கிரிப்ட் பார்த்தீங்க, எல்லாருமே ரெண்டு விஷயம் இருக்கு வாழ்க்கையில். தெர் இஸ் அ டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த ஏர்த் அண்ட் த வேர்ல்ட். உலகம் வேற, பூமி வேற. இது யாரா யோசனை பண்ணிருக்கீங்களா? நான் கேட்குற கேள்வி, விச் இஸ் தி ரிச்சஸ்ட் பிளேஸ் ஆன் ஏர்த், யாருன்னா தெரியுமா? உங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு, சுடுகாடு. ஏன்னா நம்மளோட டேலண்ட்டை நம்ம வந்து தெரியாமல்
வெளியே கொண்டு வராம எவ்வளோ புத்தகங்கள் எழுதப்படவில்லை, எவ்வளோ பாட்டு பாடப்படவில்லை, எவ்வளோ வந்து ஐடியாஸ் வந்து வெளியே வரவில்லை, அப்படியே போய் புதஞ்சு போகுது. இந்த பொண்ணு கண்ணகியா நினச்சா அவளால் ஒரு புத்தகம் எழுத முடியும். அவங்க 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 அப்பா அம்மா வந்து இருந்தாங்கன்னா ப்ளீஸ் ட்ரை டு எஜுகேட் ஹர், மோட்டிவேட் ஹர், புரியுங்களா? இந்த டேலண்ட்டை விட்டுறாதீங்க. ஷீ வில் பிகம் எ வெரி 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 டேலண்டட் ஆர்டிஸ்ட் ஆஸ் அ கோச். அதான் என்னோடய அப்சர்வேஷனு. இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஐ அப்சர்வ்ட் இவளோட டேலண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவள் ஃபஸ்ட்டு வந்து பண்ணது வந்து ஒரு 60 seconds வந்து ஒரு எல்லா விஷயத்தையும் பற்றி சொன்னால். ரெண்டாவது செஸ் போர்டு எடுத்தாள். செஸ் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு நம்பர் ஒன் மேக்னஸ் கார்லஸ் அவர் தான் இன்றைக்கி வந்து வேர்ல்டு நம்பர் ஒன், ஓகேங்களா? அவர் வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணது வந்து 4 years ஸ்டார்ட் பண்ணார். ஆக்சுவலாக வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியே கிடையாது. அவங்க அக்கா தான் வந்து செஸ் பிளேயர். அவங்க அப்பா வந்து டெய்லி ட்ரைனிங் பண்ணும்போது வந்து உட்காந்து அப்சர்வ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்மளோட பிரகாரம் தான் வந்து சேலஞ்ச் பண்ணாப்புல. ஆனால் ஈ கே நாட் பீட் பிகாஸ் ஒய், ஏன்னா கார்லஸோட வந்து மெயின் பவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த காயினை வந்து மூவ் பண்ணுறீங்களோ அந்த கேம் வந்து எங்கே முடியும்னு அவனுக்கு தெரிஞ்சிருமா. தட் இஸ் வாட் இஸ் பவர். அதனால தான் இன்றைக்கும் அவர் வேர்ல்டு நம்பர் ஒன்னாக இருக்கார். ஈ நெவர் லாஸ், ஈ வில் ஆல்வேஸ் ட்ரா. நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள் அவரை, ஓகேங்களா? 5 years ஐ எம் சீயிங் அவன் ஃப்ரம் சைல்ட். ஆனந்த் எல்லாரையுமே சேலஞ்ச் பண்ணிட்டார் அவரால் வந்து, ஏன்னா ஈ சோ ஃபாஸ்ட் வென் இட் இஸ் கோயிங் டு பி ஓவர். அதுதான் அவரோட மிகப்பெரிய கிஃப்ட். இந்த பொண்ணோட கிஃப்ட் என்ன பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் பண்ணாங்க. நீங்கள் அப்சர்வ் பண்ணிங்கன்னா இல்லையான்னு தெரியாது எனக்கு. அந்த பையன் பண்ணும்போது ஒவ்வொரு காயினும் எடுத்தான். இவன் எடுத்தபோது 4 கால் கையில் எடுத்தான். தட் இஸ் வாட் ஹர் பவர், ஓகேங்களா? இவங்களோட பேரண்ட்டுக்கிட்டையும் நான் சொல்கிறேன், ஷீ வில் பி த நெக்ஸ்ட் கிராண்ட் மாஸ்டர் ஆஃப் இந்தியா, ஷுவர் ஷாட். நம்ம பிரகலாத மாதிரி இவன் வருவா. பட் ஒன்லி திங் இஸ் தட் டோன்ட் எவர் வேறு எந்தலையுமே கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இதில் மட்டும் ட்ரெயின் பண்ணுங்கள். யூ டேக் மை அட்வைஸ், ஐ வில் மென்டார் ஹர், டோக்ஸால வில் அடாப்டர் அண்ட் வில் பி மென்டாரிங் ஹர், ஓகேவா? தேங்க்யூ, காட் பிளஸ் யூ. ஆடியன்ஸ், ஆர் யூ ரெடி டு விட்னஸ் அ ஃபைன் வொர்க் ஆஃப் ராபிட் ஸ்டெப்ஸ்? Tribal dances are performed by tribal groups. They vary from region to region, presenting the unique tradition and the culture of the tribe. Many tribal dances are ceremonies performed to mark the important milestone or event in the life of the tribe. We have come our king's first standard A and B students to rock the stage. Let's watch this beautiful tribal dance. பரபரப்பாக ஓடிட்டு இருக்க நம்ம எல்லாருமே, இருக்க நல்ல வீடு, சாப்பிட நல்ல உணவு, மொத்தத்தில் நல்ல வாழ்க்கை, இதுக்கு நடுவில் போட்டி பொறாமை கோபம் பகைன்னு நம்மளை இழுத்துடுங்க. ஆனால் கூகுள் மேப்பில் கூட இல்லாத ஒரு கிராமம், ஜூம் பண்ணி பார்த்தா கூட தெரியாத ஒரு சொர்க்கம், இருக்க ஒரு குடிசை, சாப்பிட காட்டு கிழங்கு, குடிக்க வற்றாத ஓட, அப்பப்போ வந்து போகிற காட்டு யானையும் புலியும் தான் எங்களோட விருந்தாளின்னு சொல்கிற ஒரு சொர்க்கத்துக்கு தான் போக போகிறவாங்க. Yeah.
Benjamin Franklin, DJ Otis, Hans Liberty, Lewis Waterman, Carl Benz,
Charles Babbage, David Dunlop, C. Biro, K. Macmillan, Jefferson Joseph, James Watt, Bryce Pascal, Thomas Alva Edison, Tim Berners-Lee, Edward Butler, Alfred Nobel, L. Lumiere, Sir Frank Whittle, Richard Gatling, C. Hudgens, Rudolf Diesel, Thomas Avery, Michael Faraday, Henry Silvers, Alexander Rodenwell, Wright Brothers, debuts. It need a lot of concentration and memory power. Well done, anyone. Let's invite our King students to come on stage and entertain the gathering. Please enjoy this vibrant LED wings dance performance that has a blend of grace and energy. Thank you.
was extraordinary. I don't have words to express how they performed. It was just amazing. Audience, please give them a big round of applause. Sunbeam on the ice, castles on the heights, deserts on the sides, I bet with no reprise. Once you see Rajasthan, it would be hard to bid goodbyes. These lines are not sufficient to define the beauty and art of the colorful place called Rajasthan. Rajasthan folk dances reflect the state's rich cultural diversity. One of the most iconic folk dance is Ghumar dance. It's a graceful and elegant dance often associated with Rajasthani royalty. Let's watch our king's 7th and 8th girls perform a colorful dance. I welcome the dancers on stage. Yeah.
for such an overwhelming performance. Mahendra Singh Dhoni, who won the World Cup in 2011 and also won the Chennai Super Kings IPL trophies. He is known as the cool captain. To pay a tribute to this legendary cricketer, I call upon our Kings boys to set the stage on fire with their rocking dance performance. Hope you all enjoyed the show as much as we did.
to thank the audience for spending their valuable time with us. I call upon our teacher, Mrs. Gayatri, to deliver the oath of thanks. Good evening to one and all present here. I am pleased to be standing here on behalf of all faculty members and students to convey my gratitude. I am extremely grateful for our chief guest, Mr. R. Murugan sir, Assistant Officer, Fire Officer North Chennai, Mr. S. N. Uday Kumar sir, Chief Coach, Eagle Archery Academy, and Mrs. Rajeshwari ma'am, Ozone Memorial School. Thank you, sir, and thank you, ma'am, for spending your valuable time with us. Next, my sincere thanks to our correspondent, Mr. Praveen Kumar, sir, and our incredible principal, Mrs. Nitya Praveen Kumar, ma'am, who deserves a special thanks for your guidance and support. I am immensely thankful for our headmasters and all the staff members for their enormous cooperation for this big event. I would like to thank our admin staff, Mrs. S. Renuga Devi, Mrs. S. Devi, Bandmaster, Mr. Netaji sir, and our event organizer, Crazy Creature, who worked behind the scene to make this event successful. An event like this cannot happen overnight. The wheels start rolling weeks ago. It requires planning under a bird's eye for details. We have been fortunate enough to